हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा। कृष्णा माता जी। हरे कृष्णा। பயங்கரமா இடி சென்னையில ஃபுல்லா பயங்கரமா இருக்கு. நல்ல மழையா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதா ஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा. ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய சலாக்கை தக்ஷும் ருமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீசிரம் நாபினம் என பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் சதா சிவபதியம். ஹே கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜெகத்பதே गोपीशा गोपिका कांता राधा कांता नमस्तुते सत्य कांचन गौरांगी राधे वृंदानेश्वरी भानु सुदेवी प्रियमानी हरि प्रिय वाञ्छे कल्पतराय कृतुमेव स पदिनानां भागनिये वैष्णयो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. ओम हरे कृष्ण. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நீ 6வது அத்தியாயம். நாம நேத்திக்கு 5வது ஸ்லோகத்திലേക്ക് விட்டுருக்கோம் இல்லைங்களா? 5வது ஸ்லோகத்தில் படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. தியான யோகம், அதாவது சாங்கிய யோகம் சொல்லலாம். அஷ்டாங்க யோகத்தை பத்தி ரொம்ப அழகா இன்னைக்கு படிச்சுருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. யாரோ மாதாஜி ஏதோ சொல்ல வந்தாங்க. ஏதோ ஒண்ணு ஸ்லோகம் படிக்கும். சரி, அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம மனைவி சார்பாக ஆரம்பிக்கும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்துக்கு. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரி. ஹரே ராம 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 ஹரே. ஓகே, 5வது பதம் யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் பேசுறது கேக்குதுங்களா? हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माताजी. उत्तरे हरे कृष्णा प्रभु जी। उत्तरे आत्मानात्मानाम् अवसादयेत् आत्मैव हयात्मनो बंधु आत्मैव रिभु आत्मना. கேக்குதா பிரபுஜி? கேக்குது மாதாஜி, கேக்குது. மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ள கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு நெட்வொர்க் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா மாதாஜி? உங்களுக்கு யாருக்காவது மழை பெய்யுது பிரபுஜி. ஓகே ஓகே. நெட்வொர்க் ப்ராப்ளம் இல்லாதவங்க யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஏன்னா அவங்கள நான் கோவஸ்டா போடுறேன். இப்ப கரண்ட்டுக்கு இது சில நம்மளுக்கு பபிதா மாதாஜிக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கு. அதனால எனக்கும் கொஞ்சம், ஏன்னா இங்க நல்ல இடி இடிச்சிருக்கு சென்னையில, ஃபுல்லா ஒரு மின்னல் விழுந்துருக்கு. நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆச்சுன்னா டக்குன்னு கோவஸ்ட் மாறிடும். நெட்வொர்க் ப்ராப்ளம் இல்ல பிரபுஜி, எனக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம் இல்ல. நல்லா கேக்குது நீங்க பேசுறது நல்லா கேக்குது. ஆனா இங்க மழையும் பெய்யுது.
சரி ஓகே, நான் கோவஸ்டா உங்களை போடுறேன். நீங்க அதுக்கப்புறமா நெட்வொர்க் எனக்கு ப்ராப்ளம் ஆன விட நீங்க இப்ப திருப்பி எங்களை போஸ்ட் ஆகிடுங்க. ம். மேக்ஸிமம் ஆகாது, எனக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம் வராது, ஏன்னா இடி இடிச்சுட்டு இருக்கு. சரி ஓகே. இப்போ இந்த பதத்துல 5வது பதத்துல என்ன சொல்றாங்க பாருங்க. மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியுமாவான்னு சொல்ல இல்லைங்களா? இப்ப நம்மளுடைய மனம் இருக்கு பாத்தீங்களா, நாம எந்த குணத்துல இருக்கிறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி இந்த மனம் செயல்படும். நம்ம என்ன குணத்துல இருக்கோம்னு, அப்ப அந்த குணத்தை நாம யார் தீர்மானிக்கிறா? நம்ம புத்தி தீர்மானிக்குது இல்லைங்களா? நம்ம செயல் தீர்மானிக்குது. அப்போ அந்த செயலுக்கு புத்திக்கும் தகுந்த மாதிரி தான் இந்த மனமும் அப்படி டிராவல் ஆகும் இல்லைங்களா? அப்போ இந்த மனம் வந்து எப்படின்னா திடீர்னு நண்பனாகவும் இருக்கும், திடீர்னு எதிரியாகவும் இருக்கும் நம்ம. அப்போ அது சமநிலையா அது இருக்கே இருக்காது. ஏன்னா அதோட இயல்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கரெக்டான பொசிஷன்ல வராது. எது நம்ம 8 விதமான மூலக்கூறுகள் நம்ம உடம்புல இருக்குங்களா, பஞ்சபூதங்களானது. அது சூட்சம உடல், சூதல உடலும் சரி, சூட்சம உடல், அது ஒரு நிலையானது கிடையாது. ஆத்மா அப்படி கிடையாது. அது பகவானுடைய நித்திய சேவைகள் மாத்திரம்தான் அதோட சேவை இருக்கும். அப்போ மனது பாத்தீங்கன்னா நம்ம எப்பவுமே கன்வெர்ட் ஆகிட்டே இருக்கும். அந்த மாறி மாறி மாறிதான் இருந்துகிட்டே இருக்கும். சரி, இப்ப இந்த 6வது பதமும் படிச்சுட்டு நம்ம அதுக்கு விரிவா நாம என்ன பகவான் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்ப்போமா? 6வது பதம். பந்துர் 6வது பதம். ஆத்மானஸ்ய ஏனாத்மைவாத்மனா ஜிதः அனாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்தேதாத்மைவ சத்ருஸ்வத. மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறுபவனுக்கோ அதுவே அதுக்கப்புறம் தெரியலையே பிரபுஜி, மிகப்பெரிய விரோதியாகும். விரோதியாகும். ஹரே கிருஷ்ணா. இப்போ மனதை வென்றவன் மனமே சிறந்த நண்பனாகும் சொல்லப்படும் இல்லைங்களா? அப்போ மனதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நாம நண்பனாக தான் போடுவோம். அப்போ நாம எண்ணமும் சரி, நம்ம செயலும் சரி. அப்படிதான். அப்போ நம்ம மனதை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? இப்ப அஷ்டாங்க யோகம் மூலியமாகவும் பண்ணலாம். அது கொஞ்சம் கடினம் தான். அதே பக்தி யோகத்துல பண்ணும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப இயல்பாவே நமக்கு வரும். நம்ம இயல்பா எப்படி சொல்லணும்னா, திடீர்னு போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அஷ்டாங்க யோகம் பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சம் கடினம், டைம் கடினமா இருக்கும். அதே பகவானோட நாமத்தை நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் வச்சுக்கலாம், ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. இது மாதிரி நம்ம சொல்ல ஆரம்பிச்சோன்னா, ஒரு 3 ட்ரிப்பு சொல்ல ஆரம்பிச்சோன்னா உங்க மனசு அப்படியே இலகிடும். அப்படியே ஒரு மாதிரி சாந்த நிலை. சரிங்களா? ரொம்ப அது அனுபவபூர்வமா நம்ம சொல்லலாம். நம்ம அதை அனுபவிச்சோன்னா கண்டிப்பா நம்ம அதை உணர ஆரம்பிச்சிடும். அப்போ நண்பனாகப்பட்டது எப்படி? நம்ம பௌதிக தன்மையில இல்லாம ஆன்மீக தன்மையில இருக்கும்போது கண்டிப்பாக மனதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அஷ்டாங்க யோகத்திலும் பண்ண முடியும், ஆனா அது கொஞ்சம் கடினமா இருக்கும். அதுக்குள்ள டிஃபரன்ஸ் சொல்றாங்க பாருங்க, எப்படி நண்பனா பகைவனா அப்படின்றத. யோகத்தின் மனதில் பங்கு பாருங்க. கட்டுப்படுத்தப்பட்ட மனம். இப்ப நம்ம மனதை பகவானோட உணர்வோட இருக்கும்போது கூட அது ஆட்டோமேட்டிக்கா கட்டுப்பட்டு. அப்ப அந்த மனம் நண்பனாகத்தான். இப்ப பகவானுகிட்ட பிரேம பக்தி மாத்திரம் கொடுக்கும் இல்லைங்களா? பிரேம பக்தி 5 விதமான பக்தி பகவானுக்கு கொடுக்கும். சாந்த நிலை பக்தன் இல்லைங்களா? அந்த மாதிரி 5 நிலை பக்தி இருக்கு. அதே பக்தியை நாம கொடுக்கும்போது, அந்த பக்தி நாம கொடுக்கும்போது, நம்ம பக்குவம் அடையும் போது பாத்தீங்கன்னா எல்லா ஜீவாத்மாவையும் நாம சரிவா ஒரே மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவோம். எல்லா உயிரினத்தையும் சரி, மனித பிறவி மாத்திரம் இல்ல, எல்லா உயிரினத்தையும் நம்ம ஒரே மாதிரி பார்க்க ஆரம்பிச்சோம். ஏன்னா நம்மளுடைய மனது அந்த அளவுக்கு சாந்தப்பட்டுச்சு, நண்பனாக்கப்பட்டுள்ளது. அப்போ பரமாத்மா கட்டளையை நம்ம பின்பற்ற ஆரம்பிச்சிருவோம். வேதங்கள் மூலியமாக நம்ம வேதத்துல என்ன சொல்லப்பட்டதோ அதை நம்ம பின்பற்றுறோம். அப்ப அகர்ம பணியில நம்ம செய்ய ஆரம்பிச்சிடும். இதனால அகர்ம பணியில செய்யும் போது அப்ப நம்ம என்ன பாருங்க, நம்மளுடைய புத்தி, அந்த ஞானம், அந்த புத்தி ரொம்ப அழகாக செயல்பட ஆரம்பிக்கும். அப்ப அந்த புலன் கிளர்ச்சியில நாம அதுல இருந்து பற்று இல்லாம இருக்கும். ஆமா, புலன் கிளர்ச்சி நாம இருப்போம், இல்லாம இருக்க மாட்டோம் இல்லைங்களா? நமக்கு தேவையானதை சாப்பிட, ஒரு ருசியா இருந்தா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, அதே பகவானுடைய பிரசாதம் வந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் ருசியா இருக்கு கொஞ்சம் வாங்கி சாப்பிடலாமே அப்படி ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? அது ஒரு இதுதான். ஆனா அதே பக்தி யோகத்துல இருக்கும்போது அது பாவமே இல்லை. பௌதிகத்தன்மை இருக்கும்போது அது நம்ம பாவத்தை உண்டுறதான் கணக்கு இல்லைங்களா? அதுதான் பற்று இல்லாமல் இருக்கணும்னு சொல்றோம். அது எப்படி வரும்? பகவான் உணர்வோடு செயல்படும் போதுதான். அப்போ பலன் நம்மளை மேலும் மேலும் உயர்த்த ஆரம்பிக்குது. அதே பகைமையா இருக்கும்போது பாத்தீங்களேன், அந்த பௌதிக தன்மையில நம்ம செயல்படணும்னா மனதை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அது பாட்டு நான் செதறிச்சு போயிட்டே இருக்கும். அது இஷ்டத்துக்கு அது பாட்டு போயிட்டே இருக்கும். அது கட்டுப்பாடு இல்லாம இருக்கும்.
அப்ப நாம எதிர்வினை தான் நிறைய விஷயங்கள்ல நம்ம செய்ய வேண்டியிருக்கும். எதிர்வினை நிறைய விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டியிருக்கும். நம்ம எது பேசினாலும் தவறாகவே போகும். எது செயல்பட்டாலுமே தவறாக. நம்ம என்னதான் நம்ம வந்து சொல்லுங்க ப்ரோ. பிரபுஜி, ஒரு டவுட். மனசு மனம் அப்படின்னா என்ன? நான் என்ற என்னுடைய எண்ணம், ஈகோ, அதுதானே மனது? ஆமாமா. நான் செய்யறேன், நான் பண்றேன், நான் அப்படின்ற அகங்காரம் என்னாலதான் நடக்கிறது, இதுதானே மனம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ இந்த நான் என்ற எண்ணத்தை வந்து பரமாத்மாவோட ஐக்கியப்படுத்திக்கிறது தான் ஃப்ரீடம். அதுதானே சொல்றது, இதுல சொல்ல வருது. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அப்போ இன்னொரு டவுட், அப்போ மனமும் எண்ணமும் வேற வேறையா ஒண்ணா? அதாவது இப்ப நீங்க சொல்ல விதம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய 2 விதமா பிரிக்கலாம். ஒண்ணு, நம்ம பௌதிக தன்மையோடு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம வந்து பற்றாயிரும். அதே பகவானோட உணர்வோட நம்ம செயல்படும் போது பற்றற்ற தன்மையை நாம ஆட்டோமேட்டிக்கா செயல்பட ஆரம்பிச்சிருவோம். இப்ப பகவானுக்கு செய்யற காரியம் இருந்தாலும் சரி, பௌதிக தன்மை காரியம் இருந்தாலும் சரி, ரெண்டுமே நம்ம வந்து டிஃப்ரெண்டா செய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கு ஏத்த மாதிரி மனம் போக ஆரம்பிச்சிடும். மனம் உண்மையிலேயே பாத்தீங்கன்னா நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை. அவங்க ஒரு கரெக்டான பொசிஷன்ல கொண்டு போக முடியும். அது எப்படின்னா பக்தி யோகத்திலேயா இல்ல பௌதிகத்திலேயா, இதுதான் செயல்பாடு. இப்ப நண்பனாக்கப்படுறதையும் அந்த செயல் மூலியமா தான் நண்பனாக்கணும். அது நமக்குள்ள இருக்கிற அந்த மூலக்கூறுகள் 24 மூலக்கூறுகளும் நமக்காக தான் படைக்கப்பட்டிருக்கார் பகவான். அதை பக்குவப்படுத்துறதுக்காக தான் நம்ம ஆன்மீகம். அதை பக்குவம் இல்லாம இருக்கும்போது நமக்கு எகைன்ஸ்டா ஆரம்பிச்சிடும். அப்ப நண்பன் சொல்றது எதிரின்னு சொல்றது பாத்தீங்கன்னா அது நம்ம செயல் மூலியமா எண்ணத்து மூலியமா தான் பிரபுஜி வரும். ஆனா எதுவுமே வந்து கெட்டது கிடையாது. இல்ல, எண்ணங்களுடைய கூட்டுதான் மனம்ன்றது. எண்ணங்கள் நன்றாக இருக்கும்போது மனமும் நன்றாக ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் எண்ணங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதான் சொல்லுவாங்க, பண்டில் ஆஃப் தாட்ஸ். மனசுன்றது பண்டில் ஆஃப் தாட்ஸ். ஒண்ணு இல்ல பிரபு, ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். பாத்தீங்களா, இப்போ ஒரு ராணுவ வீரர் இருக்கார். அவர் என்ன பண்றார்? அவருடைய உயர் அதிகாரி இருக்கார். அவரு சொல்றார், பார்டர்ல போயிட்டு சண்டை போடு, ஒரு வார்ல போய் சண்டை போடுன்றார். அவர் நாட்டுக்காக சொல்றாரு. அதுக்கு ஏத்த மாதிரி அவரு துப்பாக்கி எடுத்து போய் எல்லாரையும் ஷூட் பண்றாரு. எல்லாம் அங்க கத்தி எடுத்து எல்லாம் கொல்றாரு. அது எதுக்காக? அவர் யாரை கொன்னாலும் சரி, எதிரியை கொன்னாலும் அவருக்கு அவார்டு தான் கொடுப்பாங்க. அதே சோல்ஜர் வந்து தன்னோட வீட்டு பக்கத்துல இருக்கவங்ககிட்ட ஏதோ பிரச்சனை ஆச்சு, எடுத்து போய் ஷூட் பண்ணா அவர்த்தையும் உள்ளத்தையும் போட்டுருவாங்க. இல்லைங்களா? அப்போ அது தெய்வீகம், இது பௌதீகம். இப்ப ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்ல வரேன். செய்யறது ரெண்டுமே ஒரே ஆள் தான் செய்யறாரு. ஆனா அங்க செய்யற செயல் வேற, இங்க செய்யற செயல் வேற. வேதங்கள் என்ன சொல்லப்பட்டதுன்னா, நீ வார்ல போய் சண்டை போடுங்க. அதே உன் வீட்டு பக்கத்துல பிரச்சனைனா போய் அவனை போய் கொல்றதுக்கு அது நம்ம அக்செப்ட் பண்ணல. அதே மாதிரிதான் மனம் வந்து நம்ம அந்த இருக்கிற ஆயுதம் வந்து எதுக்கு யூஸ் பண்றதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ மனதை வந்து பௌதிகத்தன்மை செயலும் போடும்போது அது என்ன ஆகும்னா அது அப்படியே டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகும், அப்படியே போயிட்டே இருக்கும். அது விரோதத்தன்மை தான் கொண்டு போகும். அப்போ மனம்ன்றது நம்ம துப்பாக்கின்றது நமக்கு தேவையில்லைன்னு சொல்ல, அது ஒதுக்கி வைக்க முடியாது. ஆனா அதை நல்வழிகளை நம்ம யூஸ் பண்ணணும் தான் நமக்கு வந்து அது புரிஞ்சுக்கணும். அப்போ மனதும் சரி, 24 மூலக்கூறுகள் நமக்குள்ள இருக்கிற மூலக்கூறுகள் எல்லாமே வந்து நம்ம நல்வழியில இயக்கினாதான் நாம மோட்சம் அடையும். அது தீய வகையில போகும்போது அது எதுவுமே கெட்டது கிடையாது. இப்ப உடலை கூட நாம கெட்டதுன்னு சொல்லக்கூடாது. அந்த உடலை வச்சுதான் நாம முக்தி அடைக்கான காரியத்தை நம்ம பண்றோம். ஆனா அந்த உடல் அழியக்கூடிய உடல், அது மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த உடலுக்காக சுகம் காண ஆரம்பிச்சோம்னா அப்போ அது பற்று. அப்ப அந்த மனம் வந்து அப்படிதான் போக ஆரம்பிச்சிடும். அது பௌதிகத்தன்மை நம்ம போக ஆரம்பிச்சோம்னா அப்ப அந்த உடலே ஃபுல்லா கம்ப்ளீட்டா வந்து பௌதிகத்தன்மை ஆயிடும். அப்ப ஆன்மீகத்தன்மை விலக ஆரம்பிச்சிடும். அப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கா பாவங்கள் சேர ஆரம்பிச்சிடும். அதுதான் பகவான் இதுல சொல்றாரு, ரொம்ப அழகா சொல்றாரு. கட்டுப்பாடு இல்லாத மனம் வந்து பாத்தீங்கன்னா எதிரித்தன்மை தான் வரும். நம்ம எகெயின்ஸ்டா தான் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிடும். உடலை மாத்திரம் தான் சம்மந்தப்படுவோம், உறவுகள் சம்மந்தப்படுத்துவோம், சமுதாயத்தை சம்மந்தப்படுத்துவோம், இதெல்லாம் பேசிக்கிட்டே இருப்போம். ஆனா ஆன்மீகத்தை விட்டுருவோம். அப்போ இதுக்கு ஏத்த மாதிரி காமம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நம்ம தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு குழந்தை மேல, இல்ல மனைவி மேல, கணவர் மேல, இதெல்லாம் வந்து பிரேமம் இருக்கலாமே தவிர அது காமமா மாறக்கூடாது, மோகமா மாறக்கூடாது, காமமா மாறக்கூடாது. அது மோகத்துல போகும்போது என்ன ஆகும்னா காமம் வரும். காமம் வரும்போது கண்டிப்பா கோபம் வர செய்யும். இல்லைங்களா? அந்த பிரச்சனை வரும். அதனால நம்ம என்னன்னா புத்தி செயல இருந்து நம்ம மயக்கத்தன்மையில நம்ம அடைகிறோம். அது எப்படி? நம்மளுடைய செயல்பாடு மூலியமா. அது காரணமே என்ன? மனம் தான்.
அப்ப மனதை கண்ட்ரோல் பண்ணா புத்தியை கண்ட்ரோல் பண்ணும். அதை பத்தி பின்னாடி இப்ப அடுத்த இதுல வரும் பாருங்க. அப்ப கட்டளைகளை பின்பற்றணும். நம்ம புலன்பேச்சை பற்றுதல் கொண்டு இருக்கும் பலன்கள் வந்து பந்தப்படுத்தும். நம்மள எல்லா செயலுமே நம்ம பந்தப்படுத்தும். இப்ப நாம ஆல்ரெடி இந்த இந்த குதிரை வண்டி நாம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் இல்லைங்களா? இந்த 5 விதமான குதிரைகள் புலன்கள் சொல்றது. இந்த புலன்களை கண்ட்ரோல் பண்றது மனம். மனதை கண்ட்ரோல் பண்றவன் சாரதி, அதாவது அறிவு இல்லைங்களா? இந்த 5மே வந்து இந்த சொல்ல போனா இந்த 7 தன்மை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். மனதை கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும், மனது புலன்களை ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல். அப்ப மனதை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அறிவு, அதாவது ஞான யோகம் மூலியமா தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்ப ஞான யோகத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அஷ்டாங்க யோகம் மூலியமா கண்ட்ரோல். அஷ்டாங்க யோகத்துல எப்படி நம்ம சிறப்பா பண்ண முடியும்? பக்தி யோகம் மூலியமா. அதுதான் என்ன சொல்றாரு, டைரக்டா நீ பக்தி யோகம் போயிட்டேன். ஏன் இதெல்லாம் அப்ப ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே கண்ட்ரோல் ஆயிடுமே. புத்தியும் கண்ட்ரோல் ஆயிடும், மனமும் கண்ட்ரோல் ஆயிடும், புலன்களும் கண்ட்ரோல் ஆயிடும். இப்ப இதுக்கு எதெல்லாம் எஜமான் யாரு? ஆத்மாவா மனதா? இம்பார்ட்டன்ட் அதுதான். இப்ப இந்த குதிரை வண்டியில சவாரி பண்றது யாரு? ஆத்மா தான் பண்ணுது. இப்ப மனமோ பண்ணல, அறிவோ பண்ணல, புலன்களும் பண்ணல, ஆத்மா தான் பண்ணுது. ஆனா இந்த எல்லாருமே சேர்ந்து இழுத்தாதான் ஒரு இடத்துல போய் சேர முடியும். எதுவுமே இதுல கரெக்டா செயல்படலைன்னா அப்ப என்ன ஆகும் பாருங்க, எங்கேயோ ஒருத்தர் சரிஞ்சு கீழே விழுவோம். அப்ப ஆத்மாவுக்கும் அதுக்கு பாதிப்பு தான். இப்ப திருப்பி ஆத்மா எந்த உடலை தேடி போகும்? என்ன பாவம் பண்ணாலோ அந்த உடல் தேடி போகும். அப்போ நம்மளுடைய முத்திக்கான இதை பதில் எங்க சார்ந்து இருக்கிறது? நம்மளுடைய செயல், நம்மளுடைய எண்ணம். நம்ம கரெக்டா அந்த இது டிராவல் பண்ணோம்னா போய் கரெக்டா போய் செய்வோம். இதுல நான் பெரியாளா, நீ சின்னாலா, நான் இப்படின்னு நம்ம போட்டி போட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கலாம். அப்ப நம்ம எங்க போய் சேருவோம்? எங்கேயாவது போய் அதில் பாதாளத்தான் போய் விடுவோம் இல்லைங்களா? ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. அப்போ மனதை கட்டுப்படுத்தும் வழிமுறை என்ன? ரொம்ப ஈஸியா ஆன்மீகத்தில் தான். நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய ஆச்சாரிகள், நம்மளுடைய தந்தையார் தாயார்கள் என்ன சொல்றாங்களோ அதை பின்பற்றும். அதை பின்பற்றும் போது கண்டிப்பாக நம்ம மனதை ரொம்ப அழகாக கண்ட்ரோல் பண்ணணும் இல்லைங்களா? இப்ப 7ல இருந்து 9வது பதம் வரைக்கும் பாருங்க. சமாதி நிலையை உணர்வில் அறிகுறிகளை இப்ப சொல்ல போறாங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த 7வது பதம் படிக்கிறீங்களா? जितात्मन प्रशान्तस्य परमात्मा समाहिता शीतोष्ण सुख दुःखेषु तदा மானாபமானயோ. மனதை வென்றவன் அமைதியை அடைந்து விட்டதால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடையப்பட்டு விடுகிறார். அத்தகு மனிதனுக்கு இன்பம், துன்பம், குளிர், வெப்பம், மான, அவமானம் எல்லாமே சமம். ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்போ மனதை வென்றவன் பாருங்க. இப்போ மனதை எப்படி வெல்ல முடியும்னு பார்த்தா நம்ம படிச்சுட்டோம். ஆன்மீக தன்மையோட பகவான உணர்வோடு நம்ம செயல்படும் போது, அகர்ம பணியில நம்ம செயல்படும் போது, இன்னும் சொல்ல போனா தன்னுணர்வு பாதையை அடையறதுக்காக எவ்வளோ வழிகள் இருக்கு இல்லைங்களா? தன்னுணர்வு அடையணும்னா எப்படிப்பட்ட வழிகள் பாருங்க. சாதன பக்தியை பண்ணும், நிஷ்காம கர்ம யோகத்தை பண்ணும், சகாம கர்ம யோகத்தை பண்ணும், புத்தி யோகத்தை பண்ணும், எவ்வளோ விதைகள் நம்ம பண்றோம். அப்போ மனதை எப்படி வெல்ல முடியும்? பகவானோட உணர்வோட செயல்பட்டா நம்ம கண்டிப்பா. அப்ப அது அமைதி அடைஞ்சு விட்டுன்னா கண்டிப்பாக பரமாத்மாவுக்கு ஏற்கனவே அடையப்படுகிறான். எப்படி? இந்த இந்த அதாவது இந்த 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 யுகத்திலேயே அவன் முக்திக்கான வழியை தேடிட்டான். மனதை கண்ட்ரோல் பண்ணணும். ஆனா ரொம்ப அழகா சொல்றான் யார்? அர்ஜுனன். இப்ப படிப்போம் 34, 35, 33 படிப்போம் எப்படி மனதை எப்படி கண்ட்ரோல் பண்றது. பகவான் ரொம்ப அழகா சொல்லுவார் இந்த அத்தியாயத்துல. அப்போ அடையப்படுகிறான். அத்தகைய மனிதன் இன்பம், துன்பம், குளிர், வெப்பம், மான, அவமானம் எல்லாமே சமதான் பார்ப்பான் இல்லைங்களா? இப்ப நம்ம வீட்டுல இருக்காரு, நம்ம பையன் இருக்காரு, என்ன பண்றாரு அவரு? நம்ம ஏதோ ஒரு வார்த்தை பேசிட்டே இருக்கும்போது, அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசும்போது, வெளியே பசங்கள்கிட்ட பேசும்போது ஒரு வார்த்தை ஏதோ பேசிட்டு இருப்பா. அதே மாதிரி ஆங்கிள் நம்மகிட்ட பேசிட்டாருன்னா அப்ப என்னப்பா இவன் மரியாதை இல்லாத பேசுறான், நான் அவங்க தந்தையாரா இருக்கேன், அவங்க தாயாரா இருக்கேன், இப்படி வந்து மரியாதை இல்லாத பேசுறானே அப்படின்னு நாம ஒரு எண்ணம் வரும் பார்த்தீங்களா? அது இயல்பா வரும். ஒரு பெரிய சின்னம் இல்லாம வார்த்தை தப்பா பேசுறாரு, தன்னுடைய மகன் இப்படி பேசுறாரு, நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா? அது இயல்பு தானே. ஆனா அதே வந்து ஆன்மீக தன்மையோட பரமாத்மா உணர்வோட செயல்படும் போது பாத்தீங்கன்னா அந்த தன்மையை வந்து எடுத்துக்க மாட்டார். ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு, அவர் தெரியாம சொல்லிட்டாரு, சரி ஓகே இன்னும் 2 டைம் பார்க்கலாம், என்ன செய்யலாம் பார்க்கலாம், அதுக்கேத்த மாதிரி நாமும் அவருக்கு வேற மாதிரி ஒரு கொடுக்கலாம், ஆன்சர் கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம பக்குவமா போக ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அதே நாம வந்து பௌதிக தன்மையோட ரொம்ப நினைச்சிங்களேன், நீ அவனை கூப்பிட்டு வச்சு கேள்வி கேட்போம்.
கேள்வி கேட்டு இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, தப்பு கிப்புன்னு ரொம்ப அட்வைஸ் கொடுத்துட்டு இருப்போம். அப்போ அவர் என்ன பண்ணுவாரு, ஏதோ தவறு பண்ணிட்டே திரும்ப ஏதோ பண்ணிக்கிட்டு திரும்ப அவரு அதே அங்கதான் போயின்னே இருப்பார். அது இயல்பு தானே இல்லைங்களா? இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்ல போனா வச்சுக்கலாம், நம்ம ஒரு ஃபிளாட்ல இருக்கிறோம், இல்ல ஒரு ஸ்ட்ரீட்ல இருந்து நம்ம ஒரு தெருவுல ஒரு செக்யூரிட்டியை போட்டிருக்கோம். இப்ப நம்ம ஃபிளாட்ல ஒரு செக்யூரிட்டி இருக்கார். இப்ப நான் டெய்லி ஆபீஸ் போயிட்டு இருக்கேன். போயிட்டு இருக்கும்போது முதல் நாள் போகும்போது அவர் வணக்கம் கொடுக்குறார். நாம உடனே அவருக்குள்ள மரியாதை. சரி, இந்த வீட்டுக்கு ஓனரா இருக்கார், எஜமானரா இருக்கார். சரி, அவருக்கு ஒரு நமஸ்காரம் சொல்லுவோமே. அவர் நமஸ்காரம் சொல்றாரு. ஒரு நாள் சொன்னார், 2 நாள் சொன்னார், 3 நாள் சொன்னார், 4 நாள் சொன்னார், 5 நாள் சொன்னார், 6வது நாள் சொல்ல மறந்துட்டார். ஏதோ அந்த நேரத்துல அவருக்கு மனசுக்கு ஏதோ ப்ராப்ளம். அவர் சொல்லல. அப்போ நான் என்ன நினைப்பேன், பௌதிக தன்மையில இருக்கும்போது நான் என்ன நினைப்பேன், என்னடா டெய்லி ரெகுலரா ஒரு நமஸ்காரம் சொன்னவரு ஏன் நீ சொல்லல அப்படியே சொல்லிக்கிட்டே நம்ம போயிட்டே இருப்போம். ஆபீஸ் போவோம், அவர்கிட்ட கேட்க மாட்டோம், போயிடுவோம். ஆனா அன்னைக்கு ஃபுல்லா அதே சிந்தனையே இருப்போம். சாயங்காலம் வரும்போது கூட நம்ம அவரை பார்த்தோன்னா திருப்பி ஏன் வணக்கம் சொல்றவரு அப்படின்னு நம்ம திங்க் பண்ணுவோம். அப்ப என்ன அது பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா பற்று. இதுதான் ஒரு சின்ன சின்ன விஷயத்துல தான் நாம பற்று அடையும் போது தான் நம்ம ஆட்டோமேட்டிக்கா மனம் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா எதிரியாகும். நாம அதை பொருள்படுத்தவே கூடாது. அதுக்காக அவங்கள மரியாதை கொள்ளதே இல்லை. அவங்க வணக்கம் சொன்னாலும் சரி, வணக்கம் சொல்லனாலும் சரி, அதை பெருசாவே எடுத்துக்கூடாது. நம்ம அது பாட்டு போயிட்டே இருக்கணும். அதே மாதிரி இன்பம் துன்பம் வந்தாலுமே சரி, நம்ம அது ஒரு நிலையோட ஏற்றுன்னு போயிடணும். அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா, இன்பம் வந்தா எப்படி வரும், உடலாலேயும் மனதாலேயும் இன்பம் வரும். ஆனா அது அடுத்த நேரம் என்னத்தை கொடுக்கும், துக்கத்தை தான் கொடுக்கும். அதே ஆத்ம ரூபத்துல போகும்போது பாத்தீங்கன்னா, அது இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, சமநிலையா செய்வோம். ஆனா ஆத்ம ரூபத்துல பண்ணும்போது சச்சித்தானந்தமா நம்ம செயல்படுவோம். ஏன்னா அது பகவான் உணர்வோட செயல்படும். அப்ப இந்த உடலும் சரி, இந்த மனமும் சரி, அது பௌதிக தன்மையோட மாத்திரம் தான் செயல்படும். அது ஆன்மீக தன்மையோடு செயல்படாது. மனமும் சரி, இந்த உடலும் சரி. அப்ப அந்த இன்பம் துன்பம் குளிர் வெப்பம் மான அவமானம் எல்லாமே சமநோக்குல நாம காண்பவன் தான் மனதை வென்றவன். அப்போ இருமையில இருக்கனால்தான் நாம என்ன பண்றோம், மான மரியாதை எதிர்பார்க்கிறோம். எல்லாமே நமக்கு எதிர்பார்க்கணும். நம்ம எதுவுமே எதிர்பார்க்காம இருந்ததுன்னா சமநோக்கில் நம்ம பாட்டு போயிட்டே இருப்போம். இவர் ஏன் நம்மளை இந்த மாதிரி பேசிட்டாரு, இவர் ஏன் நம்மளை இந்த மாதிரி குறை சொல்றாரு அப்படின்னு நம்ம திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம மனது விரோதியாக்கப்படுகிறார். அப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கா பௌதிக தன்மையில போடும். இது அந்த குணமாயா ஜீவமாயா பத்தி நான் கண்டிப்பா சொல்றேன். ரொம்ப அழகா இருக்கும். அந்த குணமாயா ஜீவமாயான்றது நம்ம ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப அழகா அவருடைய சீடர்கள்லாம் ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க. மாயா என்ற ஒரு புக் எழுதியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். அது ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் நம்ம எடுப்போம். ஸோ அந்த தன்மையில பாத்தீங்கன்னா மாயா 13 வகையில நம்மளை பிரிச்சு நம்மளை ரொம்ப அழகா இருக்கும். எந்தெந்த இடத்துல மாயோட தன்மை நம்மளை ஆட்கொள்றாங்க அப்படின்றத. அதாவது சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம், இந்த 3 குணத்துல வரும்போது இந்த மாயா நம்மளை ஆட்கொள்றா. அதாவது குணமாயாவும் சரி, ஜீவமாயாவும் சரி. அப்ப அந்த மனது சஞ்சலம் அடும் போது பாத்தீங்கன்னா, மனது நமக்கு எதிரியாக ஆகப்படும் போது ஆட்டோமேட்டிக்கா இந்த குணம் நமக்கு இது குணமாயா. நீங்க எந்த குணத்துல நீங்க செயல்படுறீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி அந்த குணம் வந்துடும். அப்ப குணமாயா வந்த பிறகு ஜீவமாயா நம்மளை செயல்படுற அதே மோட்டிவ்ல. இப்ப நீ ரசோகுணத்துல வந்துட்டீங்க, எனக்கு பணம் தேவை அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்கா ரசோகுணம் வந்துடுச்சு. அப்ப ரசோகுணம் வந்த பிறகு என்ன பண்ணுவீங்க, அதுலதான் அந்த குணமாயாவும் ஜீவமாயாவும் நம்மளை இழுத்துன்னு போயிட்டு இருப்பான். அதே ட்ராக்ல இழுத்துனே போயிட்டு இருப்பான். அதுல என்ன ஆகும்னா திடீர்னு பாத்தீங்கன்னா தமோ குணத்தோட போயிடுவீங்க. அப்படியே கன்வெர்ட் ஆகுவீங்க. அப்படியே ஜம்பாய் போயினே இருக்கும். அதுதான் பகவான் என்ன சொல்றாங்க வேதங்கள் மூலியமாக, இந்த முக்குணங்கள் இல்லாம சுத்த சத்துவத்துக்கு நாம டிராவல் பண்ணாதான் நாம முக்தியை கிடைக்க முடியும். அப்போ இந்த மனதை ஒருநிலைப்படுத்தணும். சமநிலையில நம்ம படுத்தினாதான் கண்டிப்பாக நாம இது மாதிரி மான அவமானம் சரி எதுவுமே நாம இருமையில எடுக்காம ஒருமையிலே போயிட்டு இருக்கோம். அப்போ பக்குவமடைந்தனுடைய மனம் எப்படி இருக்கும் பாருங்க, சூழ்நிலை மாறும் போது கூட மாற்றம் அடைவதில்லை. அவங்களுக்கு சூழ்நிலை மாறும்போது கூட மாற்றம் அடைவதில்லை. இப்ப நம்ம முன்னாடி சொன்ன பத்தியா, இந்த குழந்தை ஏன் இப்படி நடந்துகிட்டான், ஏன் அவனை விரோதமா நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம், மனது ஆட்டோமேட்டிக்கா. ஏன்னா அந்த குழந்தை மேல அதிகமான பற்று. நீ ஏன் இப்படி பேசிட்ட, நீ ஏன் இப்படி செஞ்சுட்ட அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா அந்த குழந்தை எப்படி காதை வச்சு அடைக்குது பாருங்க. அந்த மாதிரி செயல்பாடு குழந்தைகள் வர ஆரம்பிச்சோம். அப்ப நமக்கு என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, நமக்கு டெம்பர் ஆகும். நம்ம இருக்கிற இன்னும் அப்படியே ரைஸ் பண்ணும். அப்போ குணம் மாற என்ன ஆகும்னா ரசோ குணம் தமோ குணம் அப்படியே போயிட்டே இருக்கும். பக்கத்துல சொம்போடு தடிப்போம், ஏதாவது தடிக்க போவோம். அப்ப அடிப்படை குணம் மாறும். அதே அந்த குழந்தைகிட்ட பக்குவமா சொல்லி அவங்க நல்வழி பண்ணும்போது அப்ப மனது பாத்தீங்கன்னா உங்க மனதும் கெடாது, அந்த குழந்தைகள் மனதும் கெடாது. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப 8வது பதம் என்ன சொல்றது பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஞான விஞ்ஞான திருத்தாத்மா கூடஸ்தோ விஜிதேந்திரிய யுக்த யுச்யதே யோகி சம்லோஷ்ட்ராஷ்ம
காஞ்சனः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவன் ஞானத்தாலும் விஞ்ஞானத்தாலும் அனுபவ ஞானத்தாலும் முழு திருப்தி அடையும் போதுன்றார். இப்ப ஞானம் இதுனா விஞ்ஞானம். விஞ்ஞானம் எப்படி வந்தது இங்க இல்லைங்களா? இப்போ ஒருவன் ஞானத்தாலும் விஞ்ஞானத்தாலும் ஒருவன் அனுபவ ஞானத்தாலும் முழு திருப்தி அடையும் போது அவன் தன்னுணர்வு நிலை பெற்றவன் என்று யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். அத்தகைய உன்னத்தி நிலை பெற்ற தன்னடக்கம் உள்ளவன், அதாவது குழாங்கற்களையோ கற்களையோ தங்கமோ வைரமோ வைடூரமோ யாவன் எல்லாத்தையும் சமமா தான் பார்ப்பான். கல்லை கொடுத்தாலும் சரி, மண்ணை கொடுத்தாலும் சரி, பொண்ணை கொடுத்தாலும் சரி, வைரத்தை கொடுத்தாலும் சரி, ஒரு யோகியானவனுக்கு அது தேவையில்லை. அவனுக்கு சமதான் பார்ப்பான், சமமா தான் பார்ப்பான் யோகியானவன். இப்போ ஞானம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம எப்படி ஞானத்தை விருத்தி அடைவோம்? பகவான உணர்வோடு செயல்படும் போது அவருடைய லீலை, அவருடைய வைபவம், வேதம் படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது நமக்கு ஞானம் கிடைக்கும். உத்தியோகம் மூலியமாக ஞானத்தை கிடைக்கும். எப்படி இந்த விஞ்ஞானம் எப்படி வந்தது? விஞ்ஞானம் எதை சொல்லுது? நம்ம அது விஞ்ஞானம் நம்ம எதை சொல்றோம்? கேட்கல, திரும்ப சொல்லுங்க பாத்தேன், சவுண்ட் கேட்கல எனக்கு. ஓகே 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 ஓகே. இப்போ நம்ம இந்த ஸ்ரீமத் பகவத்கீதையே ஒரு விஞ்ஞானம் தான். இப்ப நாம கொத்தாம்பதிப்பா படிச்சுட்டு போனா நம்ம அந்த விஞ்ஞானம் புரியாது. அதே ஆழ்ந்து சிந்திச்சு நம்ம படிக்க ஆரம்பிச்சோம்னா, நம்மளோட ஆச்சாரிகள் சொல்லப்பட்ட விதம் மாதிரி நம்ம படிக்க ஆரம்பிச்சோம்னா அப்ப நமக்கு அந்த விஞ்ஞானம் புரிய ஆரம்பிக்கும். அதுதான் நம்ம மகாத்மா காந்தியும் சரி, பெரிய பெரிய சயின்டிஸ்ட் என்ன சொல்லிக்கிறாங்க, இது ஒரு அகராதின்றாங்க. இது ஒரு டிக்ஷனரி மாதிரி தான். இது நாம என்ன அளவுக்கு பக்குவம் அடைகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஞானத்தை கொடுக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பையன் படிச்சாலும் சரி, 10th படிச்சாலும் சரி, ஒரு டாக்டருக்கு படிச்சாலும் சரி, அவங்களுக்கு உள்ள உத்வேகத்தை கொடுக்கும் இந்த விஞ்ஞானம். அப்போ ஞானத்துல விஞ்ஞானத்தோட நாம அதை எடுக்கும் போது தான் நாம அந்த தன்னுணர்வு பாதையை அடைய முடியும். இப்போ ஸ்ரீமத் பகவத்கீதை சாதாரணமா படிச்சுட்டு போனா நம்ம அது புரியாது. அந்த விஞ்ஞானம் கலந்து நமக்கு அந்த விஞ்ஞானம்னா என்ன நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா நம்ம எல்லா ஸ்லோகமும் நமக்கு கத்துக்கூடியாது. அப்போ நம்ம உள் வாங்கிட்டோம், தன்னுணர்வு அடைஞ்சிட்டோம். தன்னுணர்வு அடைஞ்சிட்ட பிறகு பக்தி யோகம் பண்ணும் போது தான் நம்ம முக்தி அடைய முடியும் இல்லைங்களா? அப்பதான் யோகி தன்மை. யோகின்றவன் எப்படின்னா இந்த உடலாலேயும் மனதாலேயும் புத்தியாலேயும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு யோகியா இருக்கான். ஆனா அந்த உயிரோட விட நேரம் வரைக்கும் அவன் அந்த ஆத்மா உடலை விட்டு பிரிய வரைக்கும் யோகி தன்மை இருந்தான்னா அவன் முக்தி. அவன் யோகியானவன் உயிர் அந்த ஆத்மா விட்டு பிரிய வரைக்கும் அவன் பிரியும் போது அவனோட செயல்பாடு பௌதிகத்துல போனா கூட அவ்வளவுதான். அடுத்த பிறவி அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான். இப்ப அது ஜடபரதர் கதையை நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஜடபரதர் எப்படிப்பட்டவர் பாருங்க. ஒரு நாட்டு சக்கரவர்த்தியா இருக்கிறார், ஒரு சத்திரிய வம்சத்துல உள்ளவர். அவரு ரொம்ப அழகா அரசாட்சியை கொண்டு போனார், புண்ணிய காரியங்கள் தான் செய்வார், பகவானோட உணர்வோடு செயல்படுறவர் அவர். அப்படிப்பட்டவர் என்ன பண்றார்? 50 வயசு ஆச்சு அவருக்கு, முடிஞ்சு போச்சு. நான் சத்திரியன் இல்லையா, நம்ம கடமை என்ன, அந்த கடமையை செய்யணும், நம்ம கட்டுப்பாடு என்ன, அந்த கட்டுப்பாடு என்ன, அடுத்த தலைமுறைக்கு அந்த நாட்டை ஒப்படைச்சிட்டு அழகா காட்டுக்கு போறார். காட்டுல போய் என்ன பண்றார்? இப்போ வந்த காரியத்தை செஞ்சாரா? அங்க செய்யல. ஒரு மானை பார்த்துட்டார், அந்த மான் மேல பற்று ஆயிட்டார். அப்ப இறக்கும் தருவாயிலே அந்த மானையே இருந்தனால்தான் அவர் அடுத்த பிறகு மானாவே பிறந்தார். இது ஸ்ரீமத் பாகவத்துல ரொம்ப அழகா கொடுக்கப்படும். ஆனா அவரு செஞ்ச காரியம் பாருங்க, ரொம்ப முக்திக்கான காரியத்தை செஞ்சார். ஒரு சத்திரனா இருக்கும் போது சரி, ரொம்ப முக்திக்கான காரியத்தை செஞ்சார், முக்தி அடையிறதுக்கான காரியத்தை. ஆனா கடைசி காலகட்டத்துல ஒரு மானம் நினைச்சதுனால மானாவே உருவம் எடுத்தார். ஆனா அந்த மான உருவத்துல இருக்கும் போது கூட நாம எப்படிப்பட்ட ஆத்மாவா இருந்தோம் இந்த போன பிறவில, இப்போ மானாவே வந்துட்டோமே எவ்வளவு. அப்புறம் அந்த ஆத்மா அந்த மானோட இருக்கும் போது அந்த சூட்சம் உடல் அங்க போயிடுச்சு. ஏன்னா அவர் சூதல உடல் தான் இங்க அழிஞ்சு போச்சே தவிர அந்த சூட்சம் உடல் மானுக்குள்ள போயிடுச்சு. ஆத்மா கூட சேர்ந்து மானு கூட போயிடுச்சு. அப்போ மானோட இருக்கும் போது அவர் என்ன நினைக்கிறார்? ஆஹா, நம்ம எப்போ போன ஜென்மத்துல இதெல்லாம் பண்ணியிருக்கோம் இல்லையா அப்படின்னு. ஏன்னா அவர் செஞ்ச புண்ணிய காரியத்தினால அந்த ஞாபக சக்தி அவர் கிடைச்சு. அப்போ அவர் என்ன பண்றார்? சரி, ஓகே, நம்ம அடுத்த பிறவியாவது ஒரு நல்ல குலத்துல பிறக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மானோட உருவத்துல இருந்தே அவரு பக்தி யோகம் பண்றாரு. பண்ணிட்டு தான் அடுத்த பிறவி ஒரு நல்ல ஒரு அந்தன குலத்துல பிறக்கிறார். பிறகுதான் அவர் முக்தி அடைகிறார். அது போலதான் இந்த விஞ்ஞானத்தை நாம புரிஞ்சுக்கிட்டு கடைசி காலகட்டத்துல தவறு பண்ணிட்டோம்னா அந்த ஆத்மா கண்டிப்பாக என்ன நினைச்சோமோ அங்கதான். இதுதான் இந்த அத்தியாயத்தோட சிறப்பு. நம்ம படிப்போம் இது 35, 36 நம்ம ரொம்ப அழகா நம்ம இதுதான் பற்றி சொல்ல போற. ஹரே கிருஷ்ணா. இதோட இயல்பு என்ன, இதோட செயல்பாடு என்ன அப்படின்ற பார்ப்போமா? ஒருவன் ஞானத்தாலும் விஞ்ஞானத்தாலும், அறிவு அனுபவ ஞானம் இல்லைங்களா?
இப்ப திருப்தி அடையும் போது பௌதிக ஆசைகள் இல்லாமல், இப்ப நம்ம ஒரு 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 சத்துவ குணத்துல இருக்கிறோம், என்ன பண்ணுவோம் பாத்தீங்கன்னா, ரொம்ப அழகா ஒரு குழந்தை வச்சுக்கிட்டு ஒரு சிம்பிளா ஒரு ஃபேமிலி இருக்கும். ஒரு குழந்தை, ஒரு புருஷன் மட்டும் 2 பேரும் ஜாலியா இருப்பாங்க. அதுல வந்து என்ன பண்ண, நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு பெருசா ஆசைப்பட மாட்டாங்க. நமக்கு தேவை ஒரு வீடு வேணும், போறதுக்கு வரத்துக்கு ஒரு வண்டி வேணும், அப்படிதான் ஆசைப்படுவோம். அதுக்கு மேல ஆசைப்பட மாட்டாங்க. எனக்கு இது போதும், லிமிட் எனக்கு போதும் அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து சத்துவ குணம். கரெக்டா கோயிலுக்கு போவாங்க, என்ன புண்ணிய காரியங்கள் பண்ணுவாங்க. என்னன்னா அந்த பௌதிக தன்மையோட தான் சில விஷயம் செய்வாங்க. கர்மி தான், நம்ம எல்லாமே கர்மி தான். நாமளும் அப்படிதான். நமக்கு சமுதாயத்துல ஒரு மேன்மை அடையணும், நம்ம பிள்ளைகளை நல்ல வழியில போகணும் அப்படின்றது நமக்கு வருமானம் தேவை, பணம் தேவை. அதுக்காக நாம பௌதிக தன்மையோட செய்வோம். ஆனா அதுல பற்றற்ற தன்மையா செய்வாங்க யாரு? சத்துவ குணத்துல இருக்கவங்க. இருந்தாலும் அதுல இன்பம் அடைகிறாங்க, அதுல திருப்தி அடைகிறாங்க. அந்த திருப்தி வந்து ஆன்மீக தன்மையோட திருப்தி இருந்ததுன்னா ஓகே. எனக்கு இது போதும்னு நினைச்சுக்கிட்டு அவங்க அதோட செயல்படுவாங்க. அந்த ஈகோ இதெல்லாம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா சத்துவ குணத்துல வரும்போது. அது ரொம்ப இன்னும் விரிவா நம்ம படிக்கிறதுனா 7, 8, 9 இந்த 3 அத்தியாயத்துல வரும்போது அதை பத்தி விரிவா படிக்கலாம். சத்துவ குணத்தோட செயல்பாடு. ஏன்னா சத்துவ குணத்துல இருக்கவங்க எல்லா பக்தியும் கொடுக்குறாங்க, நிறைய வேதம் படிக்கிறாங்க, எக்கியம் பண்றாங்க. ஏன் அவங்க அந்த குணத்துல இருக்கிறாங்க அப்படின்றதையும் இதே அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா விளக்குவார். ஆனா 7, 8, 9 ரொம்ப அழகா நம்ம கொடுக்குறாரு. சரி, திருப்தி அடையும் போது பௌதிக ஆசிரியர் இல்லாமல் கூழாங்கற்களையோ கற்களையோ தங்கமோ அவன் அனைத்தையுமே சமமாக காண்கிறான். எப்படி? பகவானோட பக்தி இருக்கும்போது. அதே பௌதிக தன்மையோட இருக்கும்போது அது அதோட இது தன்மையை பார்ப்பார். இது கொடுக்கறது நல்ல பொருளா, இது கெட்ட பொருளா அப்படின்னு தன்மையை பார்க்கிறார். அப்போ இந்த விஞ்ஞானம் நம்ம எங்க பக்குவப்படுத்துது பாருங்க. இந்த பகவத்கீதை விஞ்ஞானம் நல்வழியில படுத்துது, நம்ம படுத்துது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ நடைமுறைக்கு உதவாத அனுபவ ஞானமற்ற அறிவு பயனற்றது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்காக டாக்டர் படிச்சிருவங்க, வக்கீலுக்கு படிச்சிருவங்க, இப்ப கலெக்டருக்கு படிச்சிருவங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல உள்ளவங்க, இப்ப ஹையர் ஆபீஸ்ல உள்ளவங்க, இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து வேதம் என்ன சொல்லுதுன்னா அது பௌதீகம் தான் சொல்லுது. காரணம் என்னன்னா உன்னுடைய மேன்மைப்படுத்துகிறது தான் இந்த ஞானம் இருக்கே தவிர, இந்த ஞானத்தை சமுதாய நலனுக்காக யாரு யூஸ் பண்றாங்களோ, ஆன்மீக தன்மையோடு சமுதாயத்தை யூஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அப்பதான் அவங்க மேன்மை அடைகிறாங்க. தனக்கு வேணுன்ற மாதிரி அந்த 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 ஞானம் இருந்ததுன்னா அது அந்த அறிவு பயனற்றது. நான் டாக்டர் படிச்சுட்டேன், நான் நிறைய பணம் சேர்த்து வச்சிருக்கேன், எதுக்காக? அது பாவத்தை தான் உண்றது. அதே அந்த இப்போ ஒரு மாதாஜி நம்ம கிளாஸ்ல இருக்காங்க, ருக்மணி மாதாஜி இருக்காங்க, பேரே சொல்லிட்டேன். அவங்க ஒரு கண் டாக்டர் தான். அவங்க பாத்தீங்கன்னா வாரம் வந்து கரெக்டா சாட்டர்டே சண்டே எல்லாரும் ஒரு கேம்ப் வைப்பாங்க. போய் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம நிறைய பேர் நம்ம இது பண்ணிருக்கோம். ஸோ அவங்க அந்த மாதிரி, அதாவது டாக்டர் படிச்சிருந்தாலும் சரி, அவங்க அந்த தன்மையோட செயல்படுறாங்க. எப்படி? ஆன்மீக தன்மையோட இந்த மாதிரி செயல்படணும். இப்ப நம்ம முன்னாடி இந்த கீதையை படிக்கிறது முன்னாடி எப்படி எப்படியோ இருந்தோம், அது ஓகே. ஆனா கீதையை படிக்க ஆரம்பிச்ச பிறகு, இந்த விஞ்ஞானத்தை புரிஞ்ச பிறகு நம்ம செயலை கண்டிப்பாக அதை மாத்தி. இல்லைன்னா இந்த பௌதிக தன்மை என்னதான் நீங்க பெரிய போஸ்டிங்ல இருந்தாலும் சரி, அது பயனற்றது. ஆன்மீக தன்மை இல்லைன்னா கண்டிப்பா அது பயனற்றதுதான், அது பௌதிகம் தான் அப்படின்னு வேதம் சொல்லுது. நடைமுறைக்கு உதவாத அனுபவம் ஞானமற்ற அறிவு பயனற்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இந்த பதம் நமக்கு கொடுக்குது. இப்போ 9வது பதம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. குருஜி படிக்கவா? படிங்க மாதாஜி. சுஹ்ருன் மித்ரார் உதாசீன மத்யஸ்தத்வேஷ்ய பந்துஷு சாதுஷு அபிச்ச பாபேஷு சமபுத்திர் விசிஷ்யதே. நேர்மையான நலன் விரும்பிகள், பாசத்துடன் நன்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை கொண்டோர், நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமான மனதுடன் நடத்துபவன் மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகா படிச்சீங்க. இப்ப இது பாத்தீங்கன்னா நேர்மையான நலன் விரும்பிகள். நேர்மையான நலன் விரும்பிகள் பாருங்க, பாசத்தோடு நன்மை செய்வார்கள். இதுல ஒரு வேற்றுமை, ஒரு என்ன வேற்றுமைன்னு பாத்தீங்கன்னா 2வது அத்தியாயத்துல நம்ம இதை பத்தி படிச்சிருக்கோம். 2 இல்ல 3 அத்தியாயத்திலும் படிச்சிருக்கோம். நிர்கமான ஒரு மன்னர் இருக்கார். இப்ப அந்த மன்னர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, நிறைய வர எல்லாருக்கும் தானம் தர்மம் தான் கொடுக்குறாரு. எல்லாருக்கும் தானம் தர்மம், ஒரு கள்ளங்கவடி இல்லாம எல்லாருக்குமே தானம் தர்மம் கொடுக்குறாரு.
அப்போ ஒவ்வொரு வாட்டி ஒரு அந்தனருக்கு ஒரு 1000 பசுமாடை கொடுத்துட்டார். 1000 பசுமாடுகள், நிறைய பொற்காசுகள், இதெல்லாம் கொஞ்சம் வருவாய்க்கு தகுந்த அளவுக்கு அவர் கொடுத்துட்டார். கொடுத்துட்டு அவரும் போயிட்டார். அந்த அந்தனர் வாங்கி போயிட்டார். அது மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்றாரு, இதே மாதிரி கொடுக்கும்போது இன்னொரு அந்தனருக்கு அதே மாதிரி கொடுக்குறாரு. தானம் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த முதல் அந்தனருக்கு கொடுத்தா மாதிரியே தானத்தை இவருக்கும் கொடுத்தாரு. அப்ப தானம் வாங்கிட்டு வெளியே வரும்போது, அந்த சபையை விட்டு வெளியே வரும்போது முதல் அந்தனர் ஓடிடுறாரு. வந்து சொல்றார், மன்னா அந்த இப்ப கொடுத்தீங்களே அந்த அந்தனர், அவர் கொடுத்த 1000 பசுமாட்டுல என்னுடைய பசுமாடு அதுல கலந்துருக்கு அப்படின்ட்டார். அப்போ உடனே அந்தனர் மகாராஜா சொல்றார், சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 2வது அந்தனர்கிட்ட கூப்பிட்டு சொல்றார், உங்களுக்கு அந்த நான் வேற ஒரு பசுமாடு தரேன், அந்த பசுமாடு அவருக்கு தானம் கொடுத்துருங்க. அவருக்கு ஏற்கனவே தானம் கொடுத்த பசுமாடு உங்களுக்கு தெரியாம கொடுத்தாச்சு, அதை கொடுத்துருங்க அப்படின்னு. அப்ப 2வது அந்தனர் சொல்றார், நான் ஒரு வாட்டி தானம் வாங்கிட்ட பிறகு அதை திருப்பி கொடுத்தா அது நான் பாவத்தை உண்டதுதான், அது நான் பாவத்தை செஞ்ச சமம், அது அதனால நான் கொடுக்க முடியாதுன்னு அவர் நிற்கிறார். முதல் அந்தனருக்கு ஏன் என்ன காரணம் பாத்தீங்கன்னா, முதல் அந்தனர் கொடுத்த அந்த தானம் கொடுத்த அந்த பசுமாடு அவர் குடியில வச்சிருக்கும் போது தெரியாம அந்த பசுமாடு மன்னரோட குடிலுக்கு தெரியாம வந்துடுச்சு. அதையும் யாரும் காவலாளிகள் பார்க்காம அந்த குடிலோட வச்சிருந்திருக்காங்க. அதை 2வது அந்தனர் கொடுத்தாச்சு. இப்ப ஒரே இங்க பிரச்சனையாச்சு. அப்ப 2 பேருமே பிரச்சனையாகி ஸ்தாபம் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன இருப்பாருங்க, பல்லியாவே பல வருஷமா பல்லியாவே உள்ளே கிடந்தார். ஒரு மன்னர் ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி கொடுத்தார், தானம் கொடுக்கிறார் எல்லாருக்கும். ஆனா கடைசியில என்ன ஆச்சு பாருங்க, அவர் பல்லியாவே போயிட்டார். அப்ப துவாரகால இருக்கும்போது பகவான் தான் அவருக்கு முக்தி கொடுக்கிறார். ஏன்னா அவர் செஞ்ச செயல் கரெக்டான செயல் தான், நேர்மையான செயல் தான். ஆனா பகவான் உணர்வோடு செய்யல. ஏன்னா அது தான் என்ற அகந்தையோட தான் தானம் கொடுத்தார். அவர் என்னுடைய பொருள் நினைச்சுதான் கொடுத்தார். இது பகவானுடைய பொருள் நினைக்கல அவர். இப்ப நாம நினைக்கிறோம் இந்த உடல் நாம தான் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த உடலே பகவானுக்கு கொடுத்தது தானே இல்லைங்களா? காற்றை கொடுத்தார், மண்ணை கொடுத்தார், பொண்ணை கொடுத்தார், வெள்ளியை கொடுத்தார், அப்பா கொடுத்தார், அம்மா கொடுத்தார், அண்ணன் தம்பி எல்லாருமே எதில் யாரு வந்து பகவான் தான் கொடுத்தார். எல்லாமே அவருடைய பொருள் இல்லையா? அப்ப நான் என்ற அகந்தையோடு எப்படி நம்ம கொடுக்க முடியும்? என் வீட்டுல கார் இருக்கு, என் வீட்டுல பணம் இருக்கு, என் வீட்டுல பொருள் இருக்கு, இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி சொல்ல முடியும்? இது எல்லாமே மாய தானே. அந்த தன்மை உள்ள அந்த விஞ்ஞானம் புரியலன்னா நாம என்ன பண்ணுவோம்? இந்த மாதிரி கூட தான் வள்ளி மாதிரி தான் ஆகும். அப்ப நேர்மையான நலம் விரும்பிங்கள் பாசத்தோடு நன்மை செய்வார்கள், நடுநிலை கொண்டவர்கள் சமாதானம் செய்வர், பொறாமை கொண்டவர் நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையுமே சமமான மனதுடன் நடத்துபவன் மேலும் முன்னுரிமையாக கருதப்படுகிறான் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே ஒரு சாரம்சம் ரொம்ப அழகா சொல்லப்படும். நேர்மையா நல விரும்பி எப்படி இருக்கணும்? பகவான் உணர்வோடு தான். பாசத்தோடு நன்மை செய்வன் பகவான் உணர்வோடு தான். நடுநிலை கொண்டவரும் சரி எப்படி இருக்கணும் பாருங்க, அந்த உணர்வோடு இருந்தாதான் செய்ய முடியும். சமாதானம் செய்யறவனும் சரி. அப்ப சமாதானம் செய்யறவனு எல்லாமே நல்லவன் சொல்ல முடியுமா? ஒரு ஜட்ஜ் இருக்கிறார், ஜட்ஜு கூட நல்லவன் எப்படி சொல்ல முடியும்? அவரோட கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் வச்சுதான் இருக்குது இல்லைங்களா? அது பாதகமா இல்லைன்னா இதுவான்ட்டு. ஆனா ஒரு ஜட்ஜினாவே அவர் கடவுளுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா? அவரு பகவான் உணர்வோடு வேத சட்டங்கள் தகுந்த மாதிரி அவர் தீர்ப்பு கொடுத்தாருன்னா ஓகே. அதே அதர்மத்துல கொடுக்கும் போது அப்ப அவரு அந்த தன்மையை விடுறாரு, அந்த தன்மையை இல்லாத போறாரு. அப்போ பொறாமை கொண்டவரும் சரி, பொறாமை கொண்டவரோட ரொம்ப விசேஷமா இருப்பாருங்க. இதே பௌதிக தன்மையோட பகவான் கிட்ட பாத்தீங்கன்னா ராதை எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிருக்காங்க, பகவான் கிருஷ்ணருக்கு எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அது பொறாமையா நம்ம பார்ப்போம். அது பொறாமை எப்படின்னு பாத்தீங்கன்னா பிரேமமான பொறாமை, ஆன்மீக தன்மையோட பொறாமை. அது ஏன்னா பௌதிக தன்மையோட பாத்தீங்கன்னா அது நம்மள பற்றுல போயிடும். அதே ஆன்மீக தன்மையோட பகவான் உணர்வோடு அப்ப செயல்படும் போது பண்ணா அந்த பொறாமை மேன்மையடை. இதுலயும் பாருங்க வேற்றுமை பாருங்க. அப்போ மனம் எப்படி நண்பனாக்குறது விரோதி ஆக்குறது எப்படி பாருங்க. நாம என்ன தன்மையில இருக்கிறோமோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் இருக்கு. சாதுகளும் சரி, எதிரியும் சரி, பாவியும் சரி, என அனைவருமே சம மனதோட நடத்துபவன் மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகிறது அப்படின்னு இதுல சொல்றார். அப்ப அனைவரும் சமமாக மனத்தோட எப்படி இருப்பாங்க? நலன் விரும்பியா இருப்பான், பாசத்தோடு நன்மை செய்வாரு, நடுநிலை கொண்டவரா இருப்பாரு, சமாதானம் செய்வாரு, பொறாமையே இருக்காதவர்கிட்ட எல்லாருமே நண்பனா பாருவார், எல்லாருமே எதிரி, சாதுக்கள், பாவியர் எல்லாருமே சமனாக போவார். நாயை தின்பவன் இருக்கான் பாருங்க, நாய் எல்லா குணத்திலும் உள்ள பூனை, எறும்பு எல்லாத்தையும் சமநோக்கில பார்ப்பார். ஏன்? அந்த மனது நண்பனாக்கப்படும் பொழுதுதான். எதிரியாக்கப்படும் பொழுது அதுக்கு அப்படி எதிர்ப்பதமாக நம்ம செயல்படாது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம பார்க்க போறது அத்தியாயம் பாருங்க, 10வது அத்தியாயம். இந்த 10வது பதத்துல வந்துருக்கோம். 10ல இருந்து 36 அஷ்டாங்க யோகத்தை பத்தி நம்ம படிக்கிறது. இது வரைக்கும் நண்பனா விரோதியா அப்படின்ற மனநிலையில நம்ம பார்த்தோம்.
இனி பார்க்க போறது அஷ்டாங்க யோகத்து உள்ள வந்திருக்கும். இனி பகவான் இந்த யோகத்தை பத்தி 36வது பதம் வரைக்கும் நம்ம கொடுக்க போறார். என்ன சொல்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 10வது பதம். ஹரே கிருஷ்ணா. யோகி யுஞ்சீத சததம் ஆத்மானம் ரஹசி ஸ்திதஹ ஏகாகி யத சித்தாத்மா நிராசோர் அபரிக்ரஹ. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க என்ன மாதிரி சொல்லப்படுறாங்க பாருங்க. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். இப்ப யோகின்னு சொல்லப்படும் போது என்னன்னு பாருங்க. நாமெல்லாம் யோகியா ஞானியா அப்படின்றத நாம தான் தீர்மானிக்கிறோம். நண்பனா எதிரியா இருக்கும்போது மனம் இல்லைங்களா? அப்போ யோகின்னு சொல்லும் போது அப்போ என்ன சொல்றான் பாருங்க, என்ன சொல்றாங்க பாருங்க, உடல், மனம், ஆத்மா. அப்போ பரமனின் தொடர்பில் எப்பொழுது ஈடுபடுத்த வேண்டும் சொல்லுது யோகிக்கே. அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதையும் கவனத்தோடு எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு. அப்ப அவன் உரிமை உணர்வு ஆசைகளிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும் சொல்ற. இப்ப யோகின்னா நாமளா யோகியா நினைச்சு பாருங்க. நாம எல்லாமே கருவிகள் தான். நம்ம யோகியும் கிடையாது. யோகி எப்படி ஆகப்படுது? நம்ம இந்த குடும்பத்தை விட்டு, சமுதாயத்தை விட்டு, எங்கேயாவது ஒரு காட்டுல போய் உக்காந்துக்கிட்டு, இல்ல ஒரு புண்ணிய நதிக்கரையில ஓரமா உக்காந்துக்கிட்டு தவம் பண்றான் பாருங்க, அவன் தான் யோகி. நாமலாம் யோகின்னு நினைச்சு பாருங்க, நம்ம யோகியே கிடையாது. அவங்களுக்கு தான் சொல்றாரு இந்த இடத்துல, யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும் சொல்லப்படும். அப்போ உடலையும் மனதையும் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அஷ்டாங்க யோகம் மூலியமா தான் கண்ட்ரோல் பண்றான் யோகி. ஆத்மாவின் பரமனின் தொடர்பு எப்போது ஈடுபடுத்தின்னு இருக்கான். அதை பத்தி நம்ம டிஃபரெண்ட் பார்ப்போம். யோகிக்கும் நமக்கும் உள்ள பக்தர்களுக்கும் அஷ்டாங்க யோகத்துல பண்றதுக்குள்ள என்ன டிஃபரெண்ட்னு இப்ப நம்ம இந்த அத்தியாயத்திலே பார்க்கலாம். அவன் தனிமையான இடத்துல தான் வசிப்பான். ஏன்னா அவனுக்கு அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி எல்லாம் உறவுகள் இருக்கும், சமுதாயம் இருக்கும், எல்லாத்தையும் விட்டுருவான். அவன் எப்பவுமே தனிமையில தான் உட்கார்ந்து ஆசைப்படுறான். அவன் தான் யோகியா இருக்கான். நம்ம அது மாதிரி இருக்க முடியுமா? நம்ம முடியாது. நமக்கு குழந்தைகள் இருக்கு, பேரப்பிள்ளை இருக்காங்க, சமுதாயம் இருக்கு, எல்லாம் இருக்கிறாங்க. நம்ம எப்படி போக முடியும் தனிமையா? இல்லைங்களா? மனதை எப்படி கவனத்தோடு எப்பொழுதுமே கட்டுப்படுத்த முடியும்? கண்டிப்பா முடிய முடியாது நம்மளால. நாம முயற்சி பண்றோம். சாகிற வரைக்கும், இந்த ஆத்மா விடலை விட்டு போற வரைக்கும் நாம முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கணும். யோகியானவனுக்கு அதுதான் கதி. யோகியானவனுக்கு அதான் கதி. அவன் 24 hours அதுதான் மூங்கி கிடக்கணும். நாம அப்படி கிடையாது. நாம செயல்படுத்துவோம், சாப்பிடுவோம், தூங்குவோம், இனப்பெருக்கம் பண்ணுவோம், எல்லா விதமான செயல்பாடும் பண்ணுவோம். ஆனா பற்றற்ற தன்மையா நம்ம செயல்படுவோம். ஆனா நாமளும் ஒரு யோகி தான் பகவான் சொல்றார். எங்க 3வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா கொடுக்குறார் கர்ம யோகத்துல. ஆனா அது கடினம். இது நமக்கு இயல்பா வரும். ஆனா யோகிக்கான தன்மை பாருங்க, மனதை கவனத்துடன் எப்பொழுதுமே கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுல ஆசைகளும் விடுபட்டிருக்கு. உரிமை உணர்வுனா என்னன்னு பாருங்க. நான் என்ற அகந்தை இருக்காது. இது என்னுடைய உலகம் சொல்ல மாட்டான், என்னுடைய இது என் பொருள்னு சொல்ல மாட்டான், எந்த பொருளுமே சொல்ல மாட்டான். அந்த ஆசையே இருக்காது. ஆனா நாம அப்படி இருக்க முடியுமா? கர்மிகள். நாம என்ன பண்ணுவோம்? நான் வீட்டுல உட்காந்து அஷ்டாங்க யோகம் பண்றேன், நான் ஜபம் இது பண்றேன், காலை கைக்குள்ள விட்டுக்கணும், உள்ள அங்க விட்டுக்கணும், இங்க விட்டுக்கிட்டு இதெல்லாம் பண்றேன். இதெல்லாம் அஷ்டாங்க யோகத்தோட ஒரு யுக்தி தான். என்ன மனதை கண்ட்ரோல் பண்றேன், உடலை கண்ட்ரோல் பண்றேன்னு செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த தன்மை இந்த அவன் யோகி கிடையாது. யோகியானவன் இப்படிதான் இருப்பான். உரிமை உணர்வுல எல்லா விதமான செயல் ஆசையிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். அப்பதான் அந்த யோகி தன்மை வர முடியும். நாம எல்லாம் கருமிகள் இல்லையா? நாம அஷ்டாங்க யோகத்தை பண்ண முடியுமா? வீட்டுல உட்காந்துக்கிட்டு முயற்சி பண்றோம், உடலை கண்ட்ரோல் பண்ணி பாக்குறோம். ஒரு யாரோ சொல்லியிருக்காங்க, ஒரு ஆச்சரியா சொல்லியிருக்க, ஒரு ஆச்சாரி சொல்லியிருக்காரு, இல்ல நம்மளுக்கு உயர்திகாரி சொல்றாரு, நீ மனதை கண்ட்ரோல் பண்ணா கொஞ்ச நேரம் சாந்தமா இருந்து இந்த உடல் பயிற்சி பண்ணுங்க, இந்த யோகா சிறப்பா பண்ணுங்க, அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி நாமும் அதை டைம் எடுக்கும். அப்போ இதுதான் அஷ்டாங்க யோகம். இப்படிப்பட்டாதான் அது செயல்பாடு பண்ண முடியும். உடலை, மனையும், ஆத்மாவையும் பரமனத்தோடு எப்பொழுது ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் வசித்து மனதை கவனத்தோடு எப்பொழுதும் கட்டுப்படுத்த அவன் உரிமை உணர்வு ஆசைகள் விடுபட்டு இருக்க வேண்டும். அப்பதான் யோகி தன்மை வர முடியும். நாமளே கற்பனை பண்ணிக்கிறோம், இப்படி செஞ்சா, இந்த யோக பயிற்சி செஞ்சா நம்ம மனது கண்ட்ரோல் ஆகுது, புத்தி கண்ட்ரோல் ஆகுது, நாம தான் பண்ணணும். அது அப்போ நம்மளே ஏமாத்திக்கிறோம். அது மித்தியாசாரான்னு சொல்லிட்டு வேதங்களை சொல்லப்படும். போலி மனிதருக்கான வேலை அது.
சரி, இப்ப இந்த இடத்துல ஒரு 5 விதமான தன்மை பார்ப்போம். கொள்கை, நம்முடைய கொள்கை பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே உடல் மனம் ஆத்மாவை பகவானின் தொடர்பு ஈடுபடுத்துவதுதான். நாம எல்லாம் குடும்பத்தோட இருப்போம், எல்லாம் செஞ்சுட்டு இருப்போம். இருக்கும் போது நாம என்ன பண்றோம், நம்மளுடைய குறிக்கோள் என்ன பாருங்க, நாம உடலும் மனதையும் ஆத்மாவையும் பகவான தொடர்போடு இருக்கும்போது பாத்தீங்கன்னா எப்பவுமே நமக்கு சரிவான். அது நம்மளுடைய கொள்கையா இருக்கணும். எங்கே வசிப்பதுன்னு பாத்தீங்கன்னா தனிமையான இடத்தில். யாருடன் வசிப்பது? தனியாக. மனதின் நிலை பாருங்க, ஒரு முழு கட்டுப்பாடுடன். உணர்வு பாருங்க, உரிமை உணர்ந்து ஆசைகளில் விடுபட்டு இருக்கு. இது அஷ்டாங்க யோகத்தோட சிறப்பான செயல்பாடு. அப்போ இந்த கொள்கையும் சரி, எங்கே வசிப்பது, யாருடன் வசிப்பது, மனதின் நிலை, உணர்வு, இந்த 5 விதமான சாரம்சத்தையும் நாம் செய்ய முடியுமா? இந்த 5 விதமான சாரம்சம் செய்யும் போதுதான் யோகி ஆகிறோம். இல்லைங்களா? இப்ப இதே பாருங்க, முன்னேற்றம் அடையாத நிலையில் எப்படி யோக பயிற்சியை செய்வது? இந்த 5 விதமான தன்மை இல்லாம இருக்கும்போது எப்படி யோக பயிற்சியை நம்ம செய்ய முடியும்? கொஞ்சம் கடினமா தானே இருக்கும். சரி, இந்த 11ல இருந்து 14வது பாதம் வரைக்கும் ரொம்ப அழகா கொடுக்க போறாங்க. எப்படிப்பட்ட யோகி என்ன மாதிரி தன்மையில செய்யறாருன்றத இப்போ 11, 12 மாதாஜி ஸ்லோகம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சுசௌ தேசே பிரதிஷ்டாப்ய ஸ்திரமாசமாத்மனः நாத்யுச்சம் நாதிநேஷம் சைலாஜின குசோத்தரம். அடுத்ததையும் படிக்கட்டுமா குருஜி? 12 படிச்சிருங்க. தத்ரைகாக்ரம் மனக்ருத்வா யுதசித்தேந்திரிய கிரியः உபவிஷயாசனே புஜ்யாத் யோகமாத்ய விசித்தயே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ இந்த 11, 12 பாருங்க. உலகத்தில் பயில தனிமையான இடத்தில் சென்று நிலத்தில் தர்புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியாலும் மறைக்க வேண்டும். அந்த ஆசனம் மிக உயர்வாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். பின்னர் அதன் மேல் சிரமமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகைப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயிர வேண்டும். இப்ப அஷ்டாங்க யோகத்துல இந்த அவங்க பண்றாங்க. எப்படி பண்றாங்க பாருங்க, இல்லைங்களா? தன்மையான இடம் உட்காரணும், தர்புல்ல பரப்பணும். தர்புல் நமக்கு கிடைக்கும், எங்க பண்ணாலும் தர்புல்ல நமக்கு கிடைக்கும். அதுக்கு மேல ஒண்ணு விசேஷமா ஒண்ணு சொல்றாங்களே, மான் தோல். நம்ம எங்க மான் தோலுக்கு போக முடியும், இல்லைங்களா? மான் தோல், மானை பிடிச்சாவே நமக்கு வந்து உள்ளதுக்கு போட்டுருவாங்க ஃபாரஸ்ட்ல. சோ மான் தோலால மென்மையான துணியாலும் மறைக்க வேண்டும் சொல்லப்படுது. ஆசனம் மிக உயர்வாக தாழ்வாக இல்லாமல் புனிதமான இடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும் சொல்லப்படுது. இப்ப இந்த உயர்வாக தாழ்வாகன்னு சொல்லப்படுறாங்களே, இப்ப நம்ம எப்படி நாம அதை கண்டுபிடிப்போம்? எப்படி உயர்வு தாழ்வுன்னு எப்படி நாம சமநிலைப்படுத்துவோம்? இது நம்ம பேசிக் லெவல்ல நம்ம படிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். இது யாராவது சொல்ல முடியுமா? உயர்வாக தாழ்வாக இல்லாமல் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. எதை வச்சு நம்ம சொல்றாங்க அந்த மாதிரி? ஒசரமா இருக்கக்கூடாது. ஆசனம் வந்து மேடுல இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, கீழேயும் போக கூடாதுங்கிறது. ஓகே ஓகே ஓகே, சரி. சமமா வேற யாரும் இருக்கணும். சொல்ல முடியுமா? சமமா இருக்கணும். சரி, கடல் மட்டத்துல இருந்தா பிரபுஜி. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல், ஹரி. இப்போ நம்ம அதுதான் இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இப்போ இது இந்த கிளாஸ் முன்னாடி லெவல் 1ல நீங்க படிச்சிருந்தீங்கன்னா அந்த ஞாபகம் இருக்கும், டக்குன்னு சொல்றீங்க, இல்லைங்களா? இப்போ ஒரு வீடு கட்டுறோம். நம்ம தெருவுல நம்ம ஸ்ட்ரீட் இருக்கு. நம்ம ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா வீடு கட்டும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த ஸ்ட்ரீட்டோட டவுன்ல கட்ட மாட்டோம், அண்டர் கிரவுண்ட்ல பண்ண மாட்டோம். நம்ம மழை வந்தா உள்ள தண்ணி வந்துடும், இல்ல பிரச்சனை வரும், இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவோம். அப்போ ஏதாவது ரகசியமான அறை கட்டம் போட்டு தான் பாதாளத்துக்கு போவோம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த தெருவோட ஒரு 5 அடி 6 அடி ஹைட் பண்ணி தூக்கி அந்த மாதிரி கட்டுவோம், இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம பார்ப்போம். ஒரு வீடு கட்டுறதுக்கே அந்த மாதிரி பண்ணுவோம். யோகி ஆனவன் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, கடல் மட்டம், அந்த நீரோட்ட மட்டம், அந்த மட்டத்துல இருந்து உயர்வாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் ஒரு சமநிலையில இருக்கும்போது தான் அவர் இது பண்ணணும். ஏன்னா கங்கா நதி போகுது, காவேரி நதி போகுது, கிருஷ்ணா போகுது, கோதாவரி போகுது. ஏன்னா அந்த நதியோட உயர்வாக இருக்கக்கூடாதுன்றதுதான் சொல்லப்படுது. அப்போ அந்த ஞானி என்ன பண்றாரு பாருங்க, ரொம்ப ஹைட்டாவும் போகக்கூடாது,
நதியை விட்டு ஹைட்டாவும் போகக்கூடாது, நீர் மட்டத்துல இருந்து ஹைட்டா போடாது. இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனா வச்சுக்கலாம், இப்போ நம்ம சென்னை இருக்கு, கடல் மட்டத்துல இருந்து பாத்தீங்கன்னா சென்னை வந்து மெரினா பீச் இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரு 2.5 அடி ஹைட்டு சொல்றாங்க, 2.25 அடி 2.5 அடி ஹைட்டு. அதே வந்து இன்னும் கொஞ்சம் சென்னை விட்டு கொஞ்சம் மெரினா பீச்ல இருந்து ஒரு கொஞ்சம் குறைஞ்சபட்சம் ஒரு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 6 அடி 5.5ல இருந்து ஒரு 6 அடி ஹைட்டு. அதே நீங்க வந்து பாத்தீங்கன்னா பூந்தமல்லி அந்த மாதிரி போகும்போது 1.5 அடி எக்ஸ்ட்ரா போகும். இதே மாதிரி போயிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரம், இப்போ அந்த சைடுல அரபி சி இருக்கு, இந்த சைடுல வந்து வங்காள விரிகுடா இருக்கு, பே ஆஃப் பெங்கால் இருக்கு. இப்ப அரபி சியும் சரி பெங்காலுக்கும் நடுவுல சென்டர் பாயிண்ட் எங்க வரும்னா பெங்களூர் வரும். நம்ம தமிழ்நாட்டுக்கும் சரி நம்ம சென்னைக்கும் சரி அந்த சைடுல கோழிக்கோடு, நமக்கு நேர் மாதிரி கோழிக்கோடு இருக்கு. ஏன்னா அதை நான் படிச்சதுனால சொல்ல வரேன். இப்ப நேரம் அங்க கேலிக்கட் இருக்கு, கேலிக்கட்டுக்கும் நமக்கும் நடுவுல இருக்கிறது வந்து பெங்களூர். அப்போ பெங்களூர் வந்து பாத்தீங்கன்னா இரண்டுத்துக்குமே சமநிலை ரொம்ப ஹைட்டா இருக்கும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு குளிர் பிரதேசமா இருக்கும், கொஞ்ச நாள் நல்ல வெப்பமா இருக்கும், சில நேரத்துல குளிராகவும் இருக்கும். பெங்களூர் ஒரு சிறப்பான இடம் அது. அதே மாதிரி ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி ஒரு ஹைட் பொசிஷன்ல இருக்கு இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி இடத்துல எவ்வளவு விருப்பம் இருக்கு, அது மாதிரி தான் தட்பவெப்பம் எப்படி இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரொம்ப அழகா வேதங்களை சொல்லுவாங்க. உயர்வாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் இருக்கப்பட வேண்டும் சொல்லப்படுறாங்க. அப்போ புனிதமான இடம் ஒண்ணு கொடுக்குறாருங்க. புனிதமான இடம்னா பாத்தீங்கன்னா இப்ப அந்த காலத்துல நம்முடைய புத்த பெருமான் இருக்கார், அவர் எங்கே உட்கார்றாரு பாருங்க, அவர் உட்கார்ந்து ஒரு போதி மரத்தை உட்கார்றாரு. அரச மரம் ரொம்ப சிறந்தது, நம்ம பகவத்கீதையிலே சொல்லுது இல்லைங்களா. பகவத்கீதையே அரச மரம் ரொம்ப புனிதமான மரம் சொல்லப்படுது. ஆலமரமும் சரி அரச மரமும் சரி, வேப்ப மரம் அது வேற விஷயம். இது ரெண்டுமே வந்து ஒரு புனிதமான மரம் பகவத்கீதையிலே சொல்லப்படுறாங்க. சோ அந்த மாதிரி மரம் கீழே உட்கார்ந்து அவங்க தவம் பண்ணாங்கன்னா ரொம்ப சிறந்தது அப்படின்னு. அப்போ அது புனிதமான இடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். பின்ன அதன் மேல் சமமாக அமர்ந்து மனம் புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கான யோகி அவன் யோகத்தை பயில வேண்டும் சொல்லப்படும். அப்ப எப்படிப்பட்ட செயல்பாடு இருக்கணும் பாருங்க. எங்கே அமர்வதுன்னு அவன் தீர்மானிக்கணும். அமரும் முறையும் சொல்லி கொடுக்கிறார் அஷ்டாங்க யோகத்துல. தர்புல்லையை பறக்கணும், அதன் மேல மான் தோல், அப்புறம் மென்மையான துணி, அப்புறம் மறைந்திருக்க வேண்டும். இது 3 செஞ்ச பிறகுதான் அவரு சமமா உட்காரணும். அப்போ இடம் பாருங்க, தனிமையான இடம், தூய்மையான இடம், புனிதமும் இல்ல என்ன என்ன செய்கிறார் அவர் ஆக்சுவலா வந்து. அதுக்கு அடுத்தது மனம் புலன்களை செயல்களை கட்டுப்படுத்துகிறார். அது பலன் இதய தூய்மை, இதயத்தை தூய்மைப்படுத்துறாரு. நாம அது மாதிரி செய்ய முடியுமா, காட்டுல போய் உட்காந்து பண்ண முடியுமா? கண்டிப்பாக அது கடினம். இப்ப நம்ம வீட்டுல உட்காந்து யோகா பண்றோம், தவறு இல்லை. ஆனா இந்த மாதிரி செய்யற தன்மை யோகா தான் வந்து சிறந்தது. இவன் தான் யோகி. நம்ம வீட்டுல உட்காந்து அது மாதிரி செய்ய முடியுமா? நம்ம இருக்கிறது 8வது பிளாட்ல இருப்போம், 6வது பிளாட்ல இருப்போம், இல்ல கீழே கிடப்போம். அந்த மாதிரி நம்ம பண்ணா அது வந்து நம்மளுடைய மேக்னெட்டிக் பவர், நம்மளுடைய என்ன சொல்றது காந்த சக்தி மூலதானே உலகமே இயங்குது, காந்த சக்தி. அதே மாதிரி நம்மளுடைய பாடியும் அதுதான் இயங்குது. நமக்கு எப்படி 5 பஞ்சபூதங்களான உடல் இருக்கோ அதே மாதிரிதான் பஞ்சபூதம் வெளியே இருக்கு. இதனால்தான் மேக்னெட்டிக்னாலதான் இந்த உயிரே இயங்குது, காற்றோ மனம் எல்லாமே இயங்குது. இது சயின்ஸ் இல்லைங்களா. சோ அது போலதான், அது மாதிரி சமநிலையில இருந்தாதான் எல்லாமே செயல்படும். ரொம்ப அழகா இந்த விஞ்ஞானம் நம்ம கொடுக்குது இல்லைங்களா. 13-14 என்ன சொல்றாங்க பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சமம் காய சிரோக்ரீவம் தாரயன் அசலம் ஸ்திரஹ சம்பிரேக்ஷ்ய நாசிகாக்ரம் ஸ்வம் திசசானவலோகயன் பிரசாந்தாத்மா விகதபீத் பிரம்மச்சாரி விருதே ஸ்திதஹ மனஹ சம்யம்ய மச்சிந்தோ யுத்த ஆசீத மத்பரஹ. தனது உடல், கழுத்து மற்றும் தலை நேராக வைத்தமர்ந்து நாசி நுனியை ஸ்திரமாக நோக்க வேண்டும். இவ்வாறாக கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட மனதோடு பயமின்றி பிரம்மச்சரிய விரதத்துடன் இதயத்தினுள் உள்ள என் மீது தியானம் செய்து என்னையே வாழ்வின் இறுதி குறிக்கோளாக நிலைநிறுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குறிக்கோளாக கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுறாரு இல்லைங்களா. இப்ப அந்த ஆசனம் அமைக்கிறத பத்தி நம்ம சொல்லிட்டோம், எப்படி ஆசனம் அமைக்கிறது அப்படின்னு பார்த்து. இப்ப அது மேல உட்காந்து நம்ம என்ன மாதிரி உடலை வச்சுக்கணும்ன்றது பாருங்க சொல்றாங்க பாருங்க. தனது உடல், கழுத்து மற்றும் தலையை நேராக சமமாக அமைத்து நாசி அதாவது மூக்கு அந்த நுனியில நாமும் அதை நோக்கணும், நம்ம கண் பார்வையை அதை கொண்டு வரணும். இவ்வாறாக கிளர்ச்சியற்ற அதாவது மனசு சஞ்சலம் இல்லாம அடக்கப்பட்ட மனதுடன் பயமின்றி பிரம்மச்சாரி விரதத்துடன்
இதயத்தில் உள்ள என் மீது தியானம் செய்து என்னை வாழ்வின் இறுதி குறிக்கோளாக கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்ல. அப்ப தியானம் செய்வது எப்படின்றதும் ரொம்ப அழகா கொடுக்குறாரு பாருங்க. அங்க ஆசனம் நமக்கு இதை பத்தி சொல்லிட்டார். இப்ப நான் எப்படி தியானம் பண்ணுன்றார், அமர நிலையை சொல்றார், மனம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுன்றார். பிரம்மச்சாரி விரதம் என்னன்றாரு, செயலால, வாக்கால, மனதால, இந்த 3 செயலால நாம பிரம்மச்சாரி விரதம் இல்லைங்களா. தியானம் எப்படி பண்ணணும்ன்றார் பாரு. 4 கரங்களை கொண்ட அழகான பரமாத்மா பக்தி எண்ணில் ஆழ்ந்துன்ற மத்பரா அப்படின்ற. அப்போ ஆழ்ந்த மனதோட நம்ம பகவான உணர்வோட நாம அந்த செயல்பாடு பண்ணும் போது எப்படி இது பண்ண, அது பகவான் உணர்வில முழுமையாக இல்லாதவன் பயமின்றி இருத்தல் இயலாது. நம்ம பௌதிக தன்மையோட இருக்கும்போது எப்பவுமே பயம் இருக்கும். இவர் நல்லவரா, இவர் கெட்டவரா, இவர் நம்ம துரோகம் பண்ணுவாரா, நன்மை செய்வாரா, இந்த என்ன நடக்கும், அது நடக்குமா, நடக்காதா, இப்படியே சிந்தனையே நம்ம இருப்போம். அது பௌதிக தன்மை. அதே ஆன்மீக தன்மை எதை பத்தியும் கவலைப்பட மாட்டோம், எதை பத்தியும் கவலைப்பட. ஏன்னா பகவான் உணர்வோட அவன் செயல்படுறான். அவர் பார்த்துப்பாரு, எனக்கு என்ன இருக்கு, எனக்கு ஒண்ணுமே கிடையாது, அவர் தான் எல்லாமே, அவர் தான் அப்படின்னு நினைச்சிட்டு அவன் பாட்டு போயிட்டே இருப்பார். இப்ப இந்த ஹாப்பியா போறாங்க பாரு இந்த மாத்தாஜி, நல்ல பிரேம பக்தியில் இருந்துகிட்டு, பகவானோட பிரேம பக்தியில் இருந்துட்டு அழகா ஒரு பாட்டு போயிட்டே இருக்காரு இல்லைங்களா. 15வது பதம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன். யுஞ்சன்னேவ ததாத்மானம் யோகி நியத மானசஹ சாந்திம் நிர்வாண பரமாம் மத் சம்ஸ்தாமதி கச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையூறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைத்து இறைவனின் திருநாட்டை பகவான் கிருஷ்ணன் லோகத்தை அடைகிறார். இப்ப இந்த அஷ்டாங்க யோகமே என்ன சொல்லுது பாருங்க, உடல் மனம் தான், புத்தி கூட இல்ல பாருங்க. புத்தி தேவையில்லை இதுக்கு, புத்தி தேவையில்லை, புத்தி யோகமும் தேவையில்லை இதுக்கு. உடல், மனம் மற்றும் நம்ம செயல். அப்ப இடையூறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்த மனதுடன் பௌதீக வாழ்வை கலைத்து இறைவனின் திருநாட்டை, அதாவது பகவான லோகத்தை அடைகிறான். இது எவ்வளவு சிறப்பா கொடுக்காரு பாருங்க. லோகத்தின் நோக்கம் பாருங்க, ஜட வாழ்க்கையை முற்றிலும் களைவதற்கு. இப்ப நாமும் கருமிகள், நாம எல்லாருமே அடிக்கடிக்கு அதான் சொல்றோம், நம்ம கருமிகள் சொல்றோம். கருமிகளா இருக்கிறது ஜட வாழ்க்கை. நம்ம ஜடத்தோட தான் செய்வோம், நம்ம எல்லாமே உடலை வச்சுதான் செய்வோம், உடலை வச்சுதான் நாம பௌதிக தன்மையோட தான் இருப்போம், நமக்கு எல்லாமே இருக்கு. ஆனா யோகிக்கு அப்படி கிடையாது. அந்த உடலை கொடுத்திருக்காரு பகவான், இதை வச்சு நாம பகவான் உணர்வோட மேன்மையான உடையதோட செய்யணுன்றதான் அவர் ஆசைப்படுவார். அப்ப அந்த ஜட வாழ்க்கையை முற்றிலுமா துற வருவார். அப்ப அவர் எங்க வர்றாரு, சன்னியாசி ஆகிறார். ஆன்மீகவானின் இறைவனின் சாம்ராஜ்யத்தை அடைவதற்காக தான். அப்ப பகவான் கிருஷ்ணரை பற்றி பக்குவமாக புரிந்து கொள்வதற்காக தான். அப்ப யோகத்தின் நோக்கம் அல்ல அது. என்ன சொல்றாரு பாருங்க, யோகத்தின் நோக்கம் அல்ல எதுன்னு பாத்தீங்கன்னா ஆரோக்கியம், ஜட வசதி, உடல் பயிற்சி, சூனியத்தில் நுழைவது, சித்திகள். இந்த 5 செயல்பாடுமே யோகத்தின் நோக்கமே அல்லன்றார். இப்ப ஆரோக்கியம், நம்ம உடல் நல்லா சிறப்பா இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி புட்டு எடுத்துக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி உடல் பயிற்சி பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி பண வசதிகளை நம்ம மேன்மைப்படுத்திக்கணும். தேவையில்லாத விஷயங்களை போய் யாராவது ஜோசிகா சொல்றார், நீ இதை செஞ்சா புண்ணியம் அடைவன்றுவார், இந்த கோயிலுக்கு போனா சரியாயிடும்வார். கோவிலுக்கு ஏன் போனோம், அவசியமே இல்லையே. நமக்குள்ளதான் உட்காந்துக்கிறாரு பகவான், நமக்குள்ள கூடவே இருக்கிறார், வெளியும் இருக்கிறார், எங்க பார்த்தாலும் உட்காந்துக்கிறார். இங்க போனாதான் நமக்கு புண்ணியம் அடையணும்னா அது தேவையே இல்லைன்றார். நம்மளுடைய ஆச்சாரி சொல்றாரு, பகவான் சைத்தன்யர் சொல்றார், நீ எதுக்கு என்ன தேடி அங்க ஓடியாடுற, நான் வரணும் அவசியமே இல்லை, நீ வரணும் அவசியமே இல்லை, நான் உன்னை தேடி வரேன், பக்தி யோகம் பண்ணு, நான் உன் கூடவே இருக்கிறேன்ற. அப்ப எதுக்கு இந்த சூன்யவாதியில நமக்கு தேவையே இல்லையே, சித்தில நமக்கு தேவையே இல்லையே. ஒரு சின்ன கதை சொல்றோம் பாருங்களேன். ஒரு பெரிய ஒரு ஆச்சாரி இருக்கிறார். அந்த ஆச்சாரி கிட்ட நிறைய சீடர்கள்லாம் இருக்காங்க, நிறைய சீடர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஆச்சாரி சொல்றார், நான் போன பிறவில தப்பு நிறைய பாவங்கள்லாம் பண்ணியிருப்பேன், இந்த பிறவிலையும் பாவம் எல்லாம் பண்ணியிருக்கிறேன். அதனால இதை முத்தி அடையணும்னா நான் காசிக்கு, பிருந்தாவனத்துக்கு, இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலங்கள்லாம் போகணும். அதனால நான் போகும்போது எனக்கு கை கால் விழுந்துரும், வாய் பேச வராது, கண்ணு தெரியாது, காது கேட்காது, கையெல்லாம் குஷ்டமாயிடும், இந்த மாதிரிலாம் எனக்கு ப்ராப்ளம் வரும். அதனால எனக்கு என் கூட ஒரு ஆள் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்கிறாரு.
அப்போ சரியான பதில் யாருமே சீடர்கள் கொடுக்கல. அப்ப அதுல ஒரு சீடர் மட்டும் என்ன சொல்றாரு, நான் வரேன், உங்க கூட வரேன் அப்படின்றாரு. நான் வரேன், நான் ரெடியா இருக்கேன், வரேன்றாரு. அப்புறம் அவர் சொல்றாரு, குரு சொல்றாரு, இல்லப்பா நான் போனா இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படுவேன், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும், எனக்கு நீ சேவை பண்ணணும் இல்லையா, நீ பண்ணுவே, என் கை கால்லாம் ரத்தமா வரும், எனக்கு கண்ணு தெரியாது, காது கேட்காது, வாய் பேச வராது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது நீ எனக்கு பக்கபலமா இருக்க முடியுமா, நல்லா யோசனை பண்ணி பாருன்ற. நான் இருக்கிறேன் பிரபு, நான் ஒண்ணு இல்லை, நான் வரேன் அப்படின்னு. சரி, உடனே கூட்டுக்கிட்டு போறாரு, காசியில போறாரு. அவருக்கு அந்த ப்ராப்ளம் வந்துருச்சு. அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா அவர் பண்ண பாவத்தை எல்லாம் அவருக்கு வந்துருச்சு. வந்ததுனால அவர் என்ன பண்றாரு, அந்த பாவத்தை இந்த வாழ்நாளிலேயே அதை கழிக்கணுன்றதுக்காக தான் அந்த கடுமையான இதத்தை ஏத்துக்கிறாரு அந்த ஞானி. அவருக்கு சிஷியன் என்ன பண்றான், கூட எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவருக்கு அவரு இதை கொடுத்தா, சாப்பாடு கொடுத்தா, ஐயோ நல்லாவே இல்லை. அவர் உட்காந்து விசிறி விட்டாலும் சரி, அவர் ஒரு துணி நல்லா போட்டு பரப்பி, மான் தோல்லாம் போட்டு துணி எல்லாம் போட்டு பரப்பி வச்சு படுக்க வச்சாலும் சரி, குத்தம் சொல்றாரு. உட்காந்தா குத்தம், நின்னா குத்தம், போனா குத்தம், வந்தா குத்தம், இப்படியே குறை சொல்லிட்டே இருக்காரு அந்த ஆச்சாரி. யாரு இவரை. ஆனா இவர் சலிப்பே இல்லாம தன்னோட குரு பக்தியோட இருந்து அவருக்கு சேவை பண்ணிட்டு தான் இருக்கிறார். அப்ப சேவை பண்ணிட்டே இருக்கும்போது இப்போ இவர் அதை பத்தி இல்லை. ஏன்னா இவர் எல்லாமே அந்த கர்மா வந்ததுனால, பாவ கர்மா பண்ணதுனால இந்த ஞானம் எல்லாம் அவருக்கு இல்லை. அந்த குருங்கிற ஸ்தானத்துல இல்லாம என்னென்னமோ சொல்றாரு, என்னென்னமோ திட்டுறாரு, என்னென்னமோ பேசுறாரு. அவர் அடிக்க கூட போறார் அந்த குரு. வாழ்க்கையில விரக்தி அடைஞ்சு அந்த மாதிரி குணமாயிட்டார் அவர். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதுவும் அவர் என்ன பண்றாரு, குரு பக்தியோட இருந்து அவர் எல்லா சேவையும் பண்ணிட்டு இருக்காரு. பண்ணும்போது சிவபெருமானே வந்துட்டார், பகவானே வந்துட்டார். வந்து சொல்றார் அந்த சிஷியங்கிட்ட, குருவோட சிஷியங்கிட்ட, ஐயா உன்னுடைய செயல் ரொம்ப அற்புதமான செயல். அவனுக்கு உடம்பெல்லாம் ரத்தமா வருது, அவனை தொடச்சி விட்டு சுத்தப்படுத்தி அவனை எவ்வளவு அழகா நீ பாத்துக்கிற. ஆனா அவன் அவ்வளவு குறை சொல்றான், அடிக்கிறான், என்னென்னமோ பண்றான். அப்படி இருந்து நீ கூட இருந்து அந்த குரு பக்தியோட இருந்து செய்றிய, உனக்கு ஏதாவது வரம் கொடுக்கணும், எனக்கு ஆசையா இருக்கு, நீ கேரு, உனக்கு என்ன வேணுமோ குழு நான் தரேன். எனக்கு வரலாம் வேணாம் சாமி, எனக்கு குரு பக்தியோட இருந்து அவருக்கு நான் சேவை பண்ணணும், அவ்வளவுதான். ஏன்னா குருன்றது தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது வேதம். அப்ப நான் அவருக்கு நான் செய்யணும். அதனால எனக்கு எதுவுமே எனக்கு வேண்டாம். வேணா குருகிட்ட போய் நான் கேட்டுக்கிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா அவர் மேன்மை அடைஞ்சா நல்லா இருக்கும். ஆனா அது கூட குரு கேட்டு நான் சொல்ல முடியும். சரி, குருவை போய் கேட்டு வா அப்படின்னு அனுப்புறாரு. சிவபெருமான் அனுப்புறாரு. உடனே இவர் குரு கிட்ட போய் கேட்கிறாரு, ஐயா குரு, இந்த மாதிரி கேட்கறாங்க, எப்படி அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அவர் டென்ஷன் ஆயிடுறாரு குரு. அடே நீ என்னடா நினைச்ச, நீ நான் இந்த வாழ்நாள்லயே முக்தி அடைக்கிறதுக்காகத்தான் இந்த பாவத்தை இந்த தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். அப்போ இந்த தண்டனை இருந்து என்ன ஸ்லிப்பா வச்சேன்னா இந்த பாவம் எங்க போனாலும் எனக்கு விடாது, அடுத்த பிறகு போனா இந்த பாவம் விடாது, என்ன வேண்டாம், நான் இந்த பாவத்தை இப்பயே அடையணும், அதனால நீ சுகம் காண்றதுக்காக நீ இப்படி சொல்றியா அப்படின்னு அவரை குரு கேள்வி கேட்கிறாரு. யாரு, குரு. அப்ப எனக்கு இந்த இதெல்லாம் சரியாயிடுச்சுன்னா அப்ப நீ எனக்கு என்னுடைய கடமையில இருந்து நீ தப்ப பாக்குற அப்படின்னு நான் சொல்றேன். இல்ல குருவே, அப்படி இல்ல, அவர் சொன்னதுனால சொல்றேன், எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற. உடனே திருப்பியும் அவர் போறாரு, ஐயா நீ சொன்னன்ட்டு போனேன், அவர் இந்த மாதிரி சொல்றாரு, எனக்கு எதுவும் வேண்டாம், நான் குரு பக்தியோட இருந்து அவருக்கு நான் சேவை பண்றேன், எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி சேவை பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்படியே பல நாள் போயிட்டே இருக்கு. இதை பகவான் சிவபெருமான் என்ன பண்றார், நாராயணன் கிட்ட சொல்றார். அப்போ நாராயணன் பாக்குறார், சரி நான் போய் பார்த்து அவனை சமாதானப்படுத்துறேன் அப்படின்னு நாராயணன் பகவான் வந்துட்டார். அவரு கேட்கிறார், அதே மாதிரிதான் கேட்கிறார். அப்ப அவர் சொல்றார் அந்த சிஷியன், ஐயா ஏற்கனவே பகவான் சொல்லிட்டு போனார், இந்த மாதிரி ஆச்சு, இப்ப நீ நிக்கிறீங்க, எனக்கு எதுவுமே வேணாம் பகவானே, என்னை விட்டுடுங்க அப்படின்னு. அப்போ பகவான் சொல்றார், அடே நீ புண்ணிய காரியம் செய்யற, கணவனுக்கு மனைவி செய்யற தொண்டு, மனைவி கணவனுக்கு செய்யற தொண்டு, தந்தையார் தாயார் மகனுக்கு செய்யற தொண்டு, மகனுக்கு தாய் தந்தருக்கு செய்யற தொண்டு, இது மாதிரி எல்லா தொண்டுகளுமே என்னை தான் சேரும் அப்படின்றாரு. அதனால ஒரு ஆச்சாரிகளுக்கு ஒரு அந்தணர்களுக்கும் செய்யற தொண்டா இருந்தாலும் அது அந்த புண்ணியம் என்னதான் சேரும். அதனால நீ செய்யற காரியம் புண்ணியமான காரியம், அதனால எனக்கு தான் சேரும். அதனால உனக்கு நான் ஒரு வரம் கொடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
அப்பவும் அவர் சலிக்காம என்ன சொல்றாரு, எனக்கு வரமே வேண்டாம், எனக்கு இந்த ஞானம் அடைஞ்சா, இவர் மட்டும் புனிதம் அடைஞ்சா போதும் அப்படின்னு சொல்றாரு. இவர் புனிதம் அடைஞ்சாவே எனக்கு போதும் அப்படின்னு. நான் அவருக்கு தொண்டு ஆற்றணும், அதுதான் என்னுடைய குறிக்கோள்ன்றார். அதுல இருந்து ஸ்லிப்பே ஆகல. 2 பகவான் வந்து சொன்ன பிறகு கூட அவரு அதை வந்து அவர் கேட்கல. அந்த மாதிரி ஒரு குறிக்கோள் இருக்கணும் பக்தியில. எப்படி ஹரிபக்தியோட இந்த ஒரு தாய்க்கு தந்தைக்கு மகன் செய்யற தொண்டும் சரி, தாய் தந்தை மகனுக்கு செய்யற பணி, அந்த கடமையும் சரி கரெக்டா செய்யணும். அது எல்லாமே எதுன்னா பகவானுக்கு செய்யற தொண்டு. அது பகவானுக்கு செய்யற தொண்டு. அதுதான் உன்னுடைய கடமையை கரெக்டா செய்கின்றார். அப்போ யோகம் எல்லாம் எது சொல்ல போனா ஆரோக்கியத்தை பத்தி கவலைப்படுறது, நம்ம இந்த ஜடல் உடலுக்காக நம்ம வசதியை மேம்படுத்திக்கிறது, இப்ப இந்த மாதிரி யோக பயிற்சி எல்லாம் செய்யறது, இந்த மாதிரி சித்தி வேலைகள்லாம் பண்றது, அது இந்த வசந்ததே அல்ல, அது யோகமே அல்லன்ற. நம்முடைய கடமை என்ன, நம்மளுடைய வேலை என்ன, நாம் எதுக்காக வந்திருக்கிறோம், அதை மாத்திரம் வேதங்கள் என்ன சொல்லப்பட்டதோ அந்த சாராம்சமா செய்யறான் பாத்தீங்களா, அவன் தான் யோகின்றார். அப்போ பல்வேறு யோக பயிற்சிகளில் கர்ம யோகம் பலன்களை மற்றும் கடமைகளை பற்றுதல். கர்ம யோகத்துல பண்றவன் பலன் பாருங்க, கடமைகளை பற்றுதல் இருக்கான். அப்ப கர்மயோகத்துல பண்றவன் நிஷ்காம கர்ம யோகத்துல சகாம கர்ம யோகத்துல பண்ற பற்றற்ற தன்மையை செயல்படாது. ஞான யோகத்துல பாருங்க, பிரம்மணி ஐக்கியத்தின் மூலமாக ஞான யோகத்துல பண்ணும்போது எடுக்கிறான். ஞான யோகம் படிக்கும் போது நிறைய விஷயங்கள் புக்குகளை படிக்கிறார், நிறைய விஷயங்கள் செய்யறார். எப்படி செய்யறார், எதனால செய்யறார், பகவானோட உணர்வோட செயல்படும் போது அவர் பிரம்மனில ஐக்கியமாகிறார் அதன் மூலியமாக. அப்ப துன்பத்தில் தப்பிக்க ஆசைப்படுதல். அப்போ அஷ்டாங்க யோகம் என்று சொல்லுது சித்திகளை அடைய ஆசைப்படுதல். இதுக்கு என்ன காரணம்னு பாருங்களேன், நம்மளுடைய மைண்டு, நம்மளுடைய மூளை, நம்மளுடைய ஞானம். எவன் ஒருவன் ஞானத்தை அதிகமாக யூஸ் பண்ண பாத்தீங்கன்னா, நிறைய யூஸ் பண்றான் பாத்தீங்களா, அவன் வந்து, அதாவது அந்த பழைய காலத்துல வேதங்களை சொல்லுவாங்க இல்லைங்களா, டக்குன்னு மாயமா மறைஞ்சிருவாங்க. அவன் அந்த புத்தியை வந்து ஒரு 30-40%, நான் ஒரு ஆர்டிகல் படிச்சேன், அதுல சொல்லப்பட்டிரும். வேதங்கள்ல இதுக்கு நான் எங்கேயுமே இதுல படிக்கல, ஒரு ஆர்டிகல்ல படிச்சேன். என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, 30-40% வந்து இந்த மூளை யூஸ் பண்றவங்க வந்து சித்தி வேலை பண்ணுவாங்க, அதாவது மறைஞ்சிருவாங்க. நாம அன்றாட சராசரி மனிதர்கள் அந்த மூளையை யூஸ் பண்றவங்க 5% மட்டும்தான் யூஸ் பண்றோம். நாமெல்லாம் 5% தான் யூஸ் பண்றோம். ஒரு டாக்டருக்கு படிச்சிருங்க, ஒரு சமுதாயத்துல கொஞ்சம் மேன்மையா படிச்சிருங்க, ஒரு 1% எக்ஸ்ட்ரா இருக்கும், 1 இல்ல 2%. 6-7% வரைக்கும் ஒரு உயர்நிலை படிச்சவங்க, ஒரு ஞானத்தோடு இருக்கிறவங்க. அந்த அப்போ இந்த 10% சொல்றாங்க பாத்தீங்களா, 10% படிக்கிறவங்க கொஞ்சம் புத்தி கூர்மையாக இந்த இந்த சாஸ்திர அந்த ஆச்சாரிகள் இந்த மாதிரி வேதங்கள் படிச்சு மற்றவங்களுக்கு இது பண்றது, இந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு 10, 8-9-10 அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் இருக்காங்க. 50% யூஸ் பண்றவன் மூளையை 50% யூஸ் பண்றான், அந்த மூளை யூஸ் பண்றவன் கண்டிப்பாக அவன் மறைஞ்சிருவான், யார் கண்ணுக்குமே தெரிய மாட்டான். 100% யூஸ். பிரபுஜி ஒரு டவுட் பிரபுஜி, பௌதிகமா தெரியலாம், பட் எனக்கு ஒரு டவுட் கேட்கலாமா? சொல்லுங்க. ஆக்சுவலா நீங்க வந்து அந்த ஆரோக்கியத்தை பத்தி யோசிக்க கூடாது அப்படின்னு சொல்றீங்கல்ல, நம்ம ஆரோக்கியமா இருந்தாதான் நம்மளால புத்தியும் மனத்தையும் கண்ட்ரோல் பண்ணி பகவான் சிந்தனையில கொண்டு வர முடியும். ஆரோக்கியம் இல்லைன்னா நம்ம எப்படி குருஜி நம்ம பிரபுஜிப்பா யோசிக்க முடியும்? 2வது, ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கணும்னா நம்ம ஏர்ன் பண்ணி தான் ஆகணும். பௌதிகம் தான், பட் ஸ்டில் அந்த பேசிக் நீட்ஸுங்கிறது ஒண்ணு இருக்குல்ல பிரபுஜி, அது எப்படி அதை மீண்டுட்டு நம்ம அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து தியானத்திலையும் மனதை கண்ட்ரோல் பண்ணி கிருஷ்ணர் அடையறதுக்கு நமக்கு பேசிக் ஹெல்த் வேணும்ல. எனக்கு அந்த இடம் கொஞ்சம் புரியல, சொல்லுங்க. ஓகே நீங்க சொன்னதுல கரெக்டான இடத்த கேக்குறீங்க, ரொம்ப அழகா கேள்வி கேக்குறீங்க. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, யோகத்தன்மையில இருக்கும் போதுதான் இந்த நோக்கங்கள் வரும். பகவான் உணர்வோட நீங்க செயல்பட்டீங்கன்னா சாத்வீக உணவு தான் எடுப்பீங்க, உங்க செயலும் சாத்வீக உணவு தான் இருக்கும். இப்ப நீங்க பகவான் உணர்வோட செயல்பட ஆரம்பிச்சிருங்கன்னு உங்கள் உடல் ஆரோக்கியமா இருக்கும். இது எக்ஸாம்பிள் நானே சொல்லுவேன். என்னன்னு சொல்ல பாத்தீங்கன்னா, எனக்கு இப்ப 56 வயசு ஆகுது, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். எனக்கு 56 வயசு ஆகும்போது நான் 45ல இருந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 50, 48, 49 வயசு வரைக்கும் கண்ணாடி போட்டுட்டு இருந்தேன். ஆனா இப்ப நான் கண்ணாடி போறதே கிடையாது, மூக்கண்ணாடி போறதே கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுக்கிற உணவு சாத்வீக உணவு.
தெளிவு, மனம், புத்தி இதெல்லாம் தெளிவாயிடும். ஏன்னா பகவத்கீதை படிச்சுட்டே இருக்கிறோம், அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம், மத்தவங்ககிட்ட எப்படி பேசுறோம், அந்த தன்மை நமக்கு வருது பாத்தீங்களா. வரும்போது பாத்தீங்கன்னா அது தெய்வீக தன்மையோட போகும்போது பாத்தீங்கன்னா நமக்கு உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். ஆட்டோமேட்டிக்கா உடல் கண்ட்ரோல் ஆயிடும் மாத்தாச்சு. அது பக்தி யோகத்துல பண்ணும்போது அப்ப நாம இந்த பயிற்சி எல்லாம் தேவையில்லைன்றார் பகவான். இதுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. ஆரோக்கியத்தை பத்தி நாம எங்க போறோம்? இப்ப நம்ம உடல் நம்மளோட உடலே இல்லைன்னு நாம நினைக்கும் போது அந்த உடல் மாயன்னு சொல்லும் போது நாம ஏன் உடல் ஆரோக்கியத்தை பத்தி கவலைப்படணும்? நம்ம வந்த செயல் நாம தப்பால போயிட்டு இருக்கோம். அப்ப உடல் நினைக்கும் போது உடல் ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம பக்தியை கொடுப்போம்னு நினைக்கும் போது அப்ப அது நம்மள பற்றாயிடுதுங்களா மாதாஜி. அந்த விஞ்ஞானம் நம்ம புரிஞ்சுட்டோம்னு வச்சுங்களேன், அப்ப நம்ம அதுல இருந்து விலகி வந்துருவோம். நம்ம பக்தி யோகம் போகும்போது உடல் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த பக்குவம் அடைஞ்சிடும். கரெக்டா பக்குவமா வந்துடும் அந்த உடல். ஏன்னா நம்ம உடல் தேவையில்லாத சாப்பிடும் போது, தேவையில்லாம ரெஸ்ட் எடுக்கும் போது, தேவையில்லாம டென்ஷன் ஆகும் போது, தேவையில்லாம மன உளைச்சல் அடையும் போதுதான் அந்த உடல் நமக்கு சப்போர்ட்டா இருக்கு. அப்பதான் ஆரோக்கியத்தை தேடி ஓடு போகும். அப்போ நாம சாத்வீகமா நம்ம செயல்படும் போது, புத்தி சாத்வீகமா இருக்கும் போது, சாத்வீகமா உண்ணும் போது, சாத்வீகமாக உடலுறவு பண்ணும் போது சரி, சாத்வீகம் தூங்கும் போது சரி, அப்ப என்ன ஆகும் பாருங்க, உடல் நம்ம கண்ட்ரோல் இருக்கும். இதுதான் பக்தி யோகம். அப்ப நம்ம ஆரோக்கியத்தை பத்தி கவலைப்பட மாட்டோம், நம்ம உடல் சுகத்தை பத்தி கவலைப்பட மாட்டோம், இந்த உடல் பயிற்சி பண்ணணும் கவலைப்பட மாட்டோம், எதை பத்தியும் கவலைப்பட மாட்டோம். அதுதான் சொல்றாரு பகவான். இது யோகமே அல்லன்ற, யோகத்தின் நோக்கமே இது அல்லன்ற. யோகத்தின் நோக்கம் என்ன? பக்தி யோகம் தான். இது கடைசியை முடிக்கும் போது உங்களுக்கு அந்த கரெக்டா உங்களுக்கு புரிய வரும். இப்ப கர்ம யோகத்துல ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. கர்ம யோகத்துல பண்ணும்போது பற்று வரும். நாம எல்லாம் கர்மிகள் தானே, பற்று வரும். ஆனா எப்படி பண்ணணும்? நிஷ்காம கர்ம யோகத்துல சகாம கர்ம யோகத்துல பண்ணும்போதுதான் பற்றற்ற தன்மையை நம்ம செயல்பட ஆரம்பிப்போம். நம்ம எல்லாம் கர்மியா இருந்தா கர்ம யோகத்தான் செயல்படுறோம். ஞான யோகத்துல என்னது? பிரம்ம நிலை அடையணும். அதுக்கு நாம என்ன பண்றோம் பாருங்க, அந்த துன்பத்துல தப்பிக்க ஆசைப்படுறோம். அதுவும் ஒரு மாதிரி பற்றுதான், அதுவும் ஒரு யோக பயிற்சியில தான். அப்ப அஷ்டாங்க யோகம் சித்தி அடைறதுக்கான ஆசைப்படுதல். யோக பயிற்சி அஷ்டாங்க யோகத்தை நான் உடல் மேன்மை அடையணும், நான் ஆரோக்கிய தன்மை வரணும் அப்படின்னு நம்ம நினைச்சு செஞ்சோம்னா நாம பந்தப்படுறோம். அஷ்டாங்க யோகம் சித்தி கிடையாது, ஆனா சித்திக்கான வேலையை நாம செய்ய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம மேன்மை அடையணும்னு நினைச்சு செய்யும் போது பாத்தீங்கன்னா அப்போ நாம பாத்தீங்கன்னா நம்ம பற்றாகும். அதே பக்தி யோகத்துல பண்ணும்போது இந்த உடலே நான் அல்ல அப்படின்னு நினைப்போம். பக்தி யோகத்துல போகும்போது அதான் ஆத்ம தத்துவம் சொல்லுது. நான் உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படின்னு நினைக்கிறவன் இந்த உடலை பத்தி கவலைப்பட மாட்டான். அப்ப சாத்வீகமா நடக்க ஆரம்பிச்சிட்ட போது அந்த உடல் ஆட்டோமேட்டிக்கா ஆரோக்கியமாயிடும். இதுதான் இந்த விஞ்ஞானம். இந்த விஞ்ஞானத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கல, ரொம்ப ஈஸியா செயல்பட முடியும். அப்போ பக்தி தான் பகவானுடைய பக்தி, நிஷ்காமா. அதுவே என்ன சொல்றதுன்னா, பகவானின் பக்தர் எந்தவித பௌதிக ஆசனை இல்லாமல் இல்லை, அதனால் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். பகவானோட உணர்வோடு செயல்பட்டோம்னா நீங்க எழுந்துக்கும் போதே கிருஷ்ணா அப்படின்னு, எல்லாருமே அப்படிதான் எழுந்துப்போம். எழுந்துக்கும் போதே தூங்கி எழுதும் போதே பகவான் கிருஷ்ணா அப்படின்னு நினைச்சா எழுந்துப்போம். ஆனா நம்ம செயல்படுறோமான்றதான் முக்கியம். அந்த குறிக்கோளோட நம்ம செயல்படுறோமா, அப்படிதான் குறிக்கோள். அதுதான் நம்ம செயல்பாடு கரெக்டா இருக்கான்னு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா. இப்ப 16, 17 ரொம்ப அழகா கொடுக்குறார். நம்ம அடுத்த வாரம் இந்த 16, 17 இருந்து ஸ்டார்ட் பண்ணும். ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறை கொடுக்குறாரு இந்த அஷ்டாங்க யோகத்துல. எப்படி நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணுன்றத இந்த 17, 16, 17 இந்த 2 பதத்துல கொடுக்குறார். ரொம்ப அழகா இருக்கும். 36 பதம் வரைக்கும் எப்படி நாம செயல்படணும் அப்படின்றதையும் ரொம்ப தெளிவா கொடுக்குறார். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தி பசனானாம் பாவனி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரபக்த விருந்துஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.